பார்த்துக்கலாம். அதை நான் அப்புறமா பிளேலிஸ்ட்டுக்கு டேக் பண்ணிடுவேன். பிளேலிஸ்ட் நான் இந்த செஷன் ஆன பிறகு போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஏதாவது முடிக்க முடியலன்னா நாளை காலையில 7 o'clock வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து முடிச்சிடலாம். ஸோ தட் இந்த வாரத்துக்கு நம்ம முடிக்க வேண்டிய போர்ஷனை முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் வந்து யூடியூப் லிங்க்கு. ஸோ நீங்க வந்து அதில் செக் பண்ணிக்கலாம். எஸ், நாம் இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் ரொம்ப நன்னா இருக்கும். எல்லாரும் கீத மகாத்மியத்தை கேட்டிருக்கேளா நீங்க? ஸோ நம்ம இவர் சங்கராச்சாரியார் பாடின கீத மகாத்மியம், கீத மகாத்மியத்தை பற்றி நம்ம வந்து கேட்கணும். ஸோ இந்த செஷன் முடிஞ்ச பிறகு நான் அந்த கீத மகாத்மியத்தை ஒரு வாட்டி, ஏன்னா அது காப்பிரைட்டட் கண்டென்ட்டான்னு தெரியல, பார்த்துட்டு நான் போடுறேன். ஸோ அப்சர்விங் த ஆர்மிஸ் இன் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 2 படைகளை நாம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருக்ஷேத்திரம் என்ற ஸ்தலத்துல வந்து நம்ம போய் வந்து பார்வையிடுதல், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சாப்டர். இதுக்கு இன்னொரு பெயர் கூட என்னன்னாக்கா, இங்க என்னன்னாக்கா அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபர்ஸ்ட் சாப்டருக்கு. அர்ஜுனன் கவலைக்கான ஒரு இதுதான், அவன் வந்து துயரத்துல இருக்கான், அதுதான் அவனுடைய இது. ஸோ ஏன் அப்படிங்கிறத வந்து நாம் இந்த சாப்டர்ல படிக்க போறோம். எதனால் அவன் வந்து துயருற்றிருக்கின்றான் அப்படிங்கறது வந்து நாம இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இந்த இன்வொகேஷன் பிரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். இந்த அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ்ல ஜாயின் ஆனவங்க எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஸோ நாம இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ திருதராஷ்டிர உவாச்ச. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், இந்த பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு ஸ்லோகம் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருதராஷ்டிரர் பேசின ஸ்லோகம், வாசிச்ச ஸ்லோகம் எதுனாக்கா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். திருதராஷ்டிர உவாச்ச, திருதராஷ்டிரர் சொன்னார், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுஸ்ஸவஹ மாமகா பாண்டவா சைவ கிம குருவத சஞ்சயா. அதாவது தர்மக்ஷேத்திரம் என்பது அதாவது பாத்தீங்கன்னா தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய இடம். அதாவது முற்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து இந்த தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அந்த தர்மகான காரியங்கள், அதாவது பூஜை புனிஷ்காரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்பரிட்டிஸ் எல்லாமே பண்ண இடம். அதுக்கு அடுத்து குருக்ஷேத்திரம் என்பது அந்த ஸ்தலத்தினுடைய பெயர். தர்மக்ஷேத்திரம் என்பது அந்த ஸ்தலத்துக்கு ஒரு, அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வறண்ட பூமி, இப்போ வந்து தமிழ்நாடுல எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சவுத் தமிழ்நாடு பாத்தீங்கன்னாக்கா அது நெற்களஞ்சியம் இருக்கக்கூடிய, தஞ்சாவூர் வந்து நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அதே நார்த் தமிழ்நாடு, இப்ப நார்த் தமிழ்நாடு தான். ஸோ எந்த பாத்தீங்கன்னாக்கா வறண்ட பூமி தான் அங்க. அந்த மாதிரி வந்து குருக்ஷேத்திரம் என்ற அந்த ஸ்தலத்துக்கு வந்து தர்மத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய அந்த ஸ்தலம் ஆறதுனால்தான் அதுக்கு தர்மக்ஷேத்திரம் என்று இன்னொரு நாமம் உண்டு. ஸோ சமவேதா அப்படின்னாக்கா அதாவது ஒன்று கூடி எல்லாருமே அங்க வந்து நின்று இருக்காங்க, ஆக்சுவலி அசம்பிள்டு. யுயுத்சவஹ, அதாவது பாத்தீங்கன்னா யுயுத்சவம் என்பது போர் புரியக்கூடிய அந்த இது செயலுக்கு தான் வந்து யுயுத்சவா அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ அதாவது அவர்கள் வந்து போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோட பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா கௌரவர்களும் அங்கே வந்து ஒன்று கூடி இருக்கிறார்கள். மாமகா என்னுடைய பிள்ளைகள். சோ அதாவது அவர் எவ்வளவு, அதாவது தன்னுடைய தம்பி வந்து உயிரோட இல்லைன்னாலும் தம்பியுடைய பிள்ளைகளும் தன் பிள்ளைகளாக பாவிக்கக்கூடிய மனது வந்து அந்த மனப்பக்குவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரருக்கு கிடையாது. ஏன்னா he is a very selfish person and very jealousy. அவருடைய சுபாவம் பாத்தீங்கன்னா தான் அதே தான் அந்த பிள்ளைகளுக்குமே வந்திருக்கிறது நம்ம வந்து காண்கின்றோம் இல்லையா. சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடியவர்களை தான் பகவான் ஒரு குடும்பத்துல சேர்ப்பார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நமக்கு இந்த காமனா, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஞானம் வந்து நமக்கு தெரியாது. ஆனா அப்பான மாதிரியே பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையில என்னன்னாக்கா சிமிலரா கர்மங்கள் புரிந்தவர்கள் தான் ஒரு குடும்பத்துல வந்து ஒன்று சேர்வார்கள் அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். மாமகா என்னுடைய பிள்ளைகள், பாண்டவா அதாவது பாண்டுவின் புத்திரர்கள், ஏவ சர்டைன்லி கிம் என்ன செய்தார்கள் சஞ்சயனே, கிம் கிம குருவதா என்ன செய்தார்கள் சஞ்சயனேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அவருடைய ஃப்ரெண்ட் எல்லாமே அவருக்கு அசிஸ்டன்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன். ஸோ அந்த பர்சனல் அசிஸ்டன்ட் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கொஷின் வந்து வைக்கிறார். யாரு? நம்ம திருதராஷ்டிரர். ஸோ ஆஃப்டர் அசம்பிளிங் இன் த பிளேஸ் ஆஃப் பில்கிரிமேஜ் அட் குருக்ஷேத்ரம், வாட் டிட் மை சன்ஸ் அண்ட் சன்ஸ் ஆஃப் பாண்டு do during being desirous to fight? அதுதான் வந்து ஆல்ரெடி படிச்சோம். போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒன்று கூடிய எனது பிள்ளைகளும் பாண்டுவின் புத்திரர்களும் அந்த புனிதமான ஸ்தலமான அந்த குருக்ஷேத்திரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கொஸ்டின் தான் வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா இவர் யாரு வைக்கிறார்? திருதராஷ்டிரர். பகவத்கீதா இஸ் a widely read theistic மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஆத்திகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். நாத்திகம் ஆத்திகம் என்பது இரண்டு வகை இல்லையா நம்ம தமிழ்ல பேசும்போது. நாத்திகவாதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏத்திஸ்ட்னு சொல்லுவோம் நம்ம. அந்த ஏவை எடுத்துட்டாக்கா தீசிஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் பக்தி அதாவது நம்பிக்கை உடையவர்கள். ஸோ இது வைட்லி இதை வந்து கடவுள் நம்பிக்கை உடையவர்களால் பாத்தீங்கன்னாக்கா சம்மரைஸ்டு அஸ் கீத மகாத்மியா. சம்மரைஸ்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சங்கராசியர் கூட பாத்தீங்கன்னாக்கா கீத மகாத்மியம்ல கூட பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார் ரொம்ப அருமையா வந்து பாடியிருக்காரு. ஆக்சுவலி நம்ம இந்த செஷன் எண்டிங்ல அதை பார்க்கலாம். ஸோ குளோரிஃபிகேஷன் ஆஃப் கீதா, அதாவது கீதையை பற்றி பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு புகழாரங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சங்கராச்சாரியார் வந்து பாடியிருக்கார். ஸோ ஒன் ஷுட் ஆல்வேஸ் ரீட் கீதையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல, அதாவது ஒரு நல்ல ஆலோசனையோட படிக்கணும். நம்ம வந்து இதை புரிந்து கொள்ளணும், உள்ளபடி புரிந்து கொள்ளணும். நம்மளுடைய ஓன் தாட் ப்ராசஸ் எல்லாம் இதுல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ நாமளே படிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வந்து புரிந்து கொள்வோம். அதனாலதான் எப்பொழுதுமே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு பரம்பரை வாயிலாக இந்த பகவத்கீதையை நாம எப்பொழுதுமே கேட்க வேண்டும். ஸோ 4 விதமான சம்பிரதாயங்களை நாம படிச்சிருக்கோம் இல்லையா. கௌடி சம்பிரதாயம் பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயம் இருக்கு, ருத்ர சம்பிரதாயம் இருக்கு, அதுக்கப்புறம் நிம்பர்காச்சாரிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம். ஸோ இந்த 4 சம்பிரதாயங்கள்ல நம்ம எந்த சம்பிரதாயத்திலையுமே நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்கும் போது அது வந்து ஆத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ஆச்சாரியாள்கள் அவர்கள் எல்லாமே வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்துதான் அதற்கான பொருளுரையை வந்து நமக்கு கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா. ஈவன் நம்ம நேத்து வீரேந்திர பிரபு சொல்லிட்டு இருந்தாரு. சோ திருக்குறள்ல சில மேப் பண்ணது. எஸ், அதாவது எழுத்துக்களில் நான் அகாரம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா 9th 10th சாப்டர்ல வந்து பகவான் சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரிதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகன்ட்டு தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருவள்ளுவர் எழுதிட்டு போனார் இல்லைங்களா. சோ அகர முதல ஆ என்ற எழுத்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து பகவானை ஆதி பகவன் அவனுக்கே அது அவனுடைய ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது வந்து, அதாவது கேட்கிற விதம் பல இடங்கள்ல இருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்தாலும் ஆனா இலக்கு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மீனிங் எல்லாமே ஒருத்தரை தான் குறிக்கின்றது, அது நம்மளுடைய எம்பெருமானை குறிக்கின்றது அப்படிங்கிறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். ஸோ பகவத்கீதை இது எக்ஸாம்பிள் ஆஃப் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங். நாம் எப்பவுமே ஸ்க்ரூட்டினைசிங்லி வித் ஹெல்ப் ஆஃப் எ டிவோட்டி
ஒரு பக்தனிடம் இருந்துதான் நாம வந்து ஒரு உன்னதமான பக்தனிடம் இருந்து இந்த பகவத்கீதையை நாம வந்து கேட்க வேண்டும். சோ உன்னதமான பக்தன் என்று எப்படி நாம வந்து ஐடென்டிஃபை பண்றது? சோ ஒரு ஆச்சாரியா லெவல், அந்த லெவல்ல இருந்து தான் நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா அவர்கள் எல்லாமே இதை வந்து உணர்ந்து அதனுடைய மொழியை உணர்ந்துதான் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ அதனால அவங்க கிட்ட இருந்து வந்த இந்த பர்பட் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா அவங்க எழுதியிருக்கிறது. அதை வச்சுதான் நாமளும் அதுல என்ன அவர் சொல்லியிருக்காரோ அதை அப்படியே நம்ம படிச்சு புரிஞ்சுட்டு போகணும். So if someone is fortunate enough to understand Bhagavad Gita in the line of disciplic succession, இதுதான் குரு பரம்பரை. டிசைப்ளிக் சக்சஷன்னாலே குரு பரம்பரை. யாராவது ஒருவர் அதிர்ஷ்டம் அடைந்தவர்கள் என்றால் அவர்கள் என்னக்கா ஒரு குரு பரம்பரை வாயிலாக இந்த பகவத்கீதை கேட்டார்கள் என்றால் அவர்கள் வந்து மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் அப்படிங்கறது வந்து வித்தவுட் மோட்டிவேட்டட் இன்டர்பிரேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாமளே வந்து சுயமாக சிந்தித்து நம்மளே ஒரு ஸ்பெகுலேஷன், ஸோ இப்படி அப்படின்னு நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு நம்மள அந்த அந்த வந்து அர்த்தம் பண்ணிக்க கூடாது. அங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நாம எடுத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கு வரணும். அண்ட் தென் he surpasses all studies of Vedic wisdom and all scriptures. அனைத்து வேத ஞானத்தையும் சரி வேதங்களையும் கற்றதையும் எல்லாத்தையுமே தாண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்று விடுகிறார்கள். பகவத்கீதையை வந்து ஒரு உன்னதமான பக்தன் இருந்து நாம கேட்கும் பொழுது அதை புரிந்து கொண்டு அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நாமளும் புரிஞ்சுட்டு எடுத்துட்டு போனோம்னாக்கா வேற எந்த வேதத்தையுமே நம்ம படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பகவத்கீதை ஒன்று படிச்சாலே நமக்கு போதும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்கு. இட் இஸ் த பர்ஃபெக்ட் theistic science. ஸோ அது ஏன் பர்ஃபெக்ட்னு சொல்றாருனாக்கா இட் இஸ் டைரக்ட்லி ஸ்போக்கன் பை த சுப்ரீம் லார்ட் கிருஷ்ணா. அதாவது ஏன் இது அவ்வளோ ஆத்தன்டிக்னாக்கா பகவானால் பேசப்பட்டது. ஸோ எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் சொல்லி குழந்தை கண்டிப்பாக கேட்பாள். ஏன்னா தட் இஸ் த ஆத்தன்டிகேஷன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை. ஸோ குழந்தைக்கு தாய் மீது எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதோ அதே மாதிரிதான் நாம் எல்லாரும் கூட பகவான் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும். அவருடைய வார்த்தைகள் அவருடைய போதனைகள் மேல நமக்கு அந்த நம்பிக்கை என்பது கண்டிப்பாக வரணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மகாபாரதத்துல ஒரு பருவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. போர் அதாவது பாத்தீங்கன்னா தொடங்குறதுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை என்பது பேசப்பட்டது. This philosophy evolved on the battlefield of Kurukshetram, which is a sacred place of pilgrimage from the immemorial time of Vedic. அதாவது பாத்தீங்கன்னாக்கா காலகாலமாக பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய ஸ்தலமாக கருதப்பட்டது. சோ அங்கேதான் இந்த பகவத்கீதை வந்து பேசப்பட்டது. அதாவது யாரால பேசப்பட்டது? பகவானால் பேசப்பட்டது. ஸ்வயம் அவரே வந்து பர்சனலி இந்த பிளானட் ஃபார் த கைடன்ஸ் ஆஃப் மேன்கைண்ட். இந்த மக்களுக்கு அதாவது இந்த பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய உயிர் வாழிகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் கொடுத்த இந்த போதனை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை நன்னிலையில எடுத்துட்டு போகிறதுக்காக தான் அவர் இந்த வேலை செஞ்சார். ஏன்னா பகவத்கீதை முன்னரே பேசப்பட்டது. ஆனா அந்த தொடர்பு விட்டு போனதால் நம்ம வந்து அதர்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தழை தோங்கி இருந்தோம். சோ மீண்டும் தர்மத்தை நிலைநிறுத்தி அந்த போதனைகள் எல்லாமே கைடன்ஸ் நமக்கு ஒரு வழிகாட்டி என்பது கண்டிப்பாக தேவை. அது கடவுள்கிட்ட இருந்தே வந்தாக்கா அதை விட ஆத்தன்டிகேஷன் வேற எதுவுமே கிடையாது. சோ தர்ம கஷேத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மதம், அதாவது மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை சார்ந்த ரிச்சுவல்ஸ் என்றால் நம்ம என்னென்ன கைங்கரியங்கள் செய்கின்றோம் இல்லையா. வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஓமங்கள் இதெல்லாமே நம்ம செய்கின்றோம் இல்லையா. அதே மாதிரிதான் அந்த புண்ணிய ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ரிச்சுவல்ஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதாவது முன்னாடி தேவர்களால் செய்யப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு இடம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் வாஸ் பிரசன்ட் ஆன் த சைட் ஆஃப் அர்ஜுனா. அர்ஜுனர் பக்கத்துல இருக்கார். சோ திருதராஷ்டருக்கு அங்கேதான் வந்து கவலையும் சரி அதுக்கப்புறம் வந்து பயமும் இருக்கு. ஏன்னா பகவானே வந்து அர்ஜுனர் பக்கத்துல இருக்காரு. ஸ்தலத்தினுடைய பெரும் வரலாறும் பாத்தீங்கன்னாக்கா அங்கே தர்மத்தை தான் நிலைநிறுத்த முடியும். இதற்கு முன்னார் கூட பாத்தீங்கன்னாக்கா பரசுராமர் வந்து அதர்மம் புரிந்த அந்த சத்திரியர்களை எல்லாம் வதைத்து அந்த ஸ்தலம் தான் அது. ஆக்சுவலி காத்தவீரிய அர்ஜுனன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தந்தையான ஜமத்கன முனியை வந்து பாத்தீங்கன்னாக்கா வதைத்து விட்டு அவங்க கிட்ட இருந்த அந்த காமதேனு பசுவை வந்து எடுத்துட்டு போனான். சோ தன்னுடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா எதனால் கொல்லப்பட்டார் அப்படிங்கறது வந்து
தெரிஞ்சின்ற பிறகு அந்த அதர்மம் புரிந்த சத்திரியர்களை அனைவரையுமே வதைத்தார் பரசுராமர். சோ பரசுராமர் ஆல்சோ இஸ் ஒன் ஆஃப் தி இன்கார்னேஷன் ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதே அந்த ஸ்தலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தர்மத்தை நிலைநிறுத்தினால்தான் பகவான் கூட இந்த ஸ்தலத்தை வந்து தேர்ந்தெடுத்தது அதனாலதான். ஸோ ஹைலி டவுட்ஃபுல், ஏன்னா அந்த ஸ்தலத்தினுடைய மகிமை அது. ஸோ தன்னுடைய பிள்ளைகள், இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊனக்கண்களும் சரி ஞானக்கண்களும் எதுவுமே கிடையாது யாருக்கு, திருதராஷ்டிரன். அதே மாதிரிதான் தன் பிள்ளைகளுக்கும் பாத்தீங்கன்னாக்கா சேம் அதே வளர்ப்பு தான். அதனால வந்து தன் பிள்ளைகள் இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹைலி டவுட்ஃபுல் அபவுட் த பாசிபிலிட்டி ஆஃப் சன்ஸ் அல்டிமேட் விக்டரி. ஸோ அவனுக்கு ரொம்பவுமே டவுட், என்ன ஸ்தலத்தினுடைய வரலாறு அப்படி இருக்கு, நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மங்கள் தான் செய்திருக்கோம், பாண்டவர்கள் வந்து தர்மத்தை வந்து மேன்மையாக கருதுபவர்கள், அதோட பகவானும் சுயமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட இருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஹீஸ் என்கொயரிங் பாத்தீங்கன்னா யார்கிட்ட, சஞ்சயன் கிட்ட கேட்கிறார், என்ன செய்யர், வாட் டிட் மை சன்ஸ் அண்ட் சன்ஸ் ஆஃப் பாண்டு டூ, என்ன செய்தார்கள் என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவினுடைய பிள்ளைகளும். இவருடைய என்கொயரி வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ எதுக்காகனாக்கா, he did not want a compromise between the cousins and brothers. He wanted to be sure the fate of his sons on the battle. அதாவது அவருக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க இஷ்டமே கிடையாது. ஏன்னா முதல்ல இருந்தே அவருக்கு வந்து அந்த அரசாங்க பதவியை வந்து விட்டு கொடுக்கணும், இவந்தோ அவர் எலிஜிபிலிட்டி இல்லைன்னா கூட அந்த பதவியை வந்து விட்டு கொடுக்கணும்ன்ற அந்த இதுவே கிடையாது அவருக்கு. ஸோ எப்படி எப்பாடுபட்டாலும் அந்த அரச பதவியை தான் தக்க வைத்துக் கொள்ளணும்ன்ற அந்த பேராசை அவருக்கு நிறைய இருந்தது. சேம் திங் அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிள்ளைக்கும் அதே தான். அதனால்தான் அவர் எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, இந்த பேட்டல்ல வந்து இந்த போர் முனையில சம்திங் ஹேஸ் டு பி கிளியர், அதாவது யாராவது ஒருத்தர் வெற்றி அடைந்தே ஆகணும். அதனால வந்து போரை வந்து நம்ம தடுக்கவே வேண்டான்ற அந்த இது அவர் வந்துட்டார். அதாவது தன்னுடைய பிள்ளைகளுடைய விதி என்ன அப்படிங்கறது வந்து நிர்ணயிக்கப்பட்டு விட வேண்டும். அதனால்தான் அவர் வந்து அந்த என்கொயரி வந்து பண்றாரு ஆக்சுவலி சஞ்சயன் கிட்ட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா became very fearful, அவருக்கு பயம். பயம் ஏன்னா தன் பிள்ளைகளுடைய இறப்பை வந்து அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது இல்லையா. சோ அதர்மம் என்பது அவருக்கு தெரியும், இருந்தாலும் தன் பிள்ளைகளே வந்து வெற்றி அடையணும்ன்ற அந்த மனசுல ஒரு இது. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கின சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஸ்லோகத்துல எல்லாமே வந்து அவரை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக வந்து தன்னுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனை வந்து ராஜாவாக கன்சிடர் பண்ணி பேசுவார். சோ அந்த இது ஏன்னா அந்த இடத்துல வந்து போர் முனையில துரியோதனன் தான் ராஜா. ஸோ அதனால வந்து அவனை வந்து மேல வச்சு பேசுவார் சஞ்சயன் ஆக்சுவலி. ஸோ அர்ஜுனா அந்த சன்ஸ் ஆஃப் ஃபேவரபிள் பிகாஸ் பை நேச்சர் தே ஆர் வெர்ச்சியஸ், அதாவது பாத்தீங்கன்னா தர்மத்தை சார்ந்தவர்கள். சஞ்சயா வாஸ் ஸ்டூடெண்ட் ஆஃப் வியாசா, வியாசதேவருடைய சீடன் யாரு, சஞ்சயன். சோ வியாசதேவருடைய கருணையால் சஞ்சயனால் வந்து பாத்தீங்கன்னா he can is able to envision the battlefield. குருஷேத்திர ஸ்தலத்துல வந்து என்ன நடக்கிறது என்பதை அவரால் வந்து அந்த அரண்மனையிலிருந்தே அவங்களால வந்து காண முடிந்தது. So while he was in the room of Dhritarashtra, so Dhritarashtra asked him about the situation of the battlefield. அதனாலதான் வந்து அந்த போர் ஸ்தலத்துல வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்றத வந்து என்கொயரி பண்றாரு Dhritarashtra. He deliberately claimed only his sons as guru. பாண்டவர்களும் சரி கௌரவர்களும் சரி குரு டைனாஸ்டி தான், ஆனா இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளைகள் மட்டும்தான் குரு வம்சம் அப்படிங்கிற அந்த இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் நிலை நிறுத்தி கொண்டே இருப்பார் எப்பவுமே. He separated the sons of Pandavas from the family heritage. அந்த பரம்பரையிலிருந்து அவங்கள வந்து கட் பண்ணிடணுன்ற அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வெறி. ஸோ இதுதான் அவருடைய ஃபிக்ஸட். ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் அவருடைய தம்பி பிள்ளைகள் மேல் அவருக்கு என்ன ரிலேஷன்ஷிப்ன்றதை நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே கௌரவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற காளான் தான். அந்த ஒரு இப்ப வந்து நாம கூட வந்து ஒரு நிலத்துல பயிர் இடிக்கணும் என்றால் அந்த பயிரோட பாத்தீங்கன்னாக்கா விளைச்சல் அந்த களையெல்லாம் இருக்கும், அந்த களையை எடுத்தாதான் அந்த பயிர் வந்து நல்லா வளரும், நல்ல அறுவடை கொடுக்கும், அதாவது தரமான அறுவடை, தரமான தானியங்கள் கொடுக்கும். ஆனா அந்த களையே நம்ம அதாவது தவிர்க்க வேண்டிய அந்த கலை எல்லாமே நம்ம வந்து எடுக்காம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா குவாலிட்டி இல்லாத அவுட்கம் தான் அந்த பர்டிகுலர் விளைச்சல் வந்து பாத்தீங்கன்னாக்கா குவாலிட்டி இருக்காது அந்த கிரெயின்ஸ்ல. அதே மாதிரிதான் இவங்க எல்லாருமே அன்வான்ட் பிளான்ஸ், அதாவது தேவையற்ற செடிகள் தான் இவங்க ஒரு நிலத்துல. சோ இது எல்லாத்தையுமே வந்து வெட்டி சாய்க்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போர் முனையில வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து எடுத்துட்டு வந்த ஒரு இது. ஸோ he would wiped out and thoroughly the religious persons, அதாவது பாத்தீங்கன்னா தர்மம் கலந்த, அதாவது அவர்களால் வந்து headed by யுதிஷ்டிரன்,
would be established by the Lord. பகவானால் அவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையை ஆளுவதற்காக அவரை வந்து தர்மம் தான் ஆளணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக தான் இந்த போரே நடந்தது. So this is the significance of the words Dharmakshetra and Kurukshetra. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இப்படி இருக்கும், வாட் இஸ் த சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் தர்மக்ஷேத்ர அண்ட் குருக்ஷேத்ரே அல்லது தர்மக்ஷேத்திரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? அதே மாதிரி வந்து இந்த திருதராஷ்டருடைய கேள்வி வந்து எதுக்கு வந்து சிக்னிஃபிகன்ட் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது எல்லாமே இந்த பர்பட்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும், நல்லா படிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஸ்லோகம், சஞ்சய உவாச்ச திருஷ்டா தூப பாண்டவானீகம் வியூதம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்யா ராஜா வச்சனம் அப்ரவீத். ஸோ சஞ்சயன் உவாச்ச சொல்றான், திருஷ்டுவா அதாவது பாத்தீங்கன்னாக்கா பார்வையால் அங்க இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்து, பாண்டவா நீக்கம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களுடைய படையை பார்த்து, வியூடம் அதாவது வியூகம் அவங்க எப்படி வந்து அந்த போர் முனையில வந்து அவர்களுடைய படையை எப்படி அவர்கள் வந்து அலைன் பண்ணி இருக்காங்க, நிறுத்தி வச்சிருக்காங்கன்றத பார்த்து, துரியோதனன் மன்னன் துரியோதனன், இங்க மன்னன் என்று பாத்தீங்கன்னாக்கா சொல்றது எதுக்காக சொல்றாருன்னா சஞ்சயன்னு நாம் தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டரை ஊக்குவிப்பதற்காகவும், அதாவது பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்போ இஸ் இன் ஃபியர் பயத்துல இருக்கார். சோ இருந்தாலும் அவருடைய ஆசை வந்து தன்னுடைய பிள்ளைகள் மேல்தான், தர்மத்தை பற்றி இல்ல, அது தர்மமா இருக்கட்டும் அதர்மமா இருக்கட்டும் தன் பிள்ளைகளே வந்து வெற்றி அடையணும்ன்ற உள்ளுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா அங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதுவுமே ஃபேவர் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும், அதனால உள்ளுக்குள்ள பயம் இருக்கு அவருக்கு. சோ அப்ப அந்த பயத்துல இருந்து அவர் கொஞ்சம் வெளியே வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னன் துரியோதனன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. தடா அட் த டைம் ஆச்சாரியம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரோணாச்சாரியார், உபசங்கம்யா அவரை நெருங்கி, ராஜா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அரசனான துரியோதனன் வச்சனம் பேச ஆரம்பிக்கிறான், அப்ரவீத் பேச ஆரம்பிக்கின்றான், வச்சனம் சொல்ல ஆரம்பிக்கின்றான், பின்வருமாறு கூறலாகினான். என்ன சொல்றான், ஆஃப்டர் லுக்கிங் ஓவர் த ஆர்மி கேதர்ட் பை தி சன்ஸ் ஆஃப் பாண்டு, அதாவது பாண்டுவினுடைய பிள்ளைகளுடைய அவருடைய படைகளை பார்த்த பிறகு மன்னன் துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆச்சாரியாரான துரோணரிட்ட போயிட்டு பின்வருமாறு பேசலாகின்றான் அவன். சோ திருதராஷ்டா வாஸ் பிளைண்ட் பை பர்த், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு இந்த ஊனக்கண்களும் கிடையாது ஞான கண்களும் கிடையாது, அதுதான் இங்க வந்து he also bereft, that means he doesn't have, that is he is lost, அதாவது bereftனா lost, spiritual vision ஆன்மீக இது கூட அவனுக்கு கிடையாது. so he was sure that he could never reach understanding with the Pandavas who were all pious since birth. அதாவது பாத்தீங்கன்னா பிறப்பாலே வந்து தெய்வீக குணத்தை பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள். சோ he could never reach an understanding, அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அவர்களோடன்றது அவருடைய இது. வேணும்னா பாண்டவர்கள் வந்து விட்டு கொடுத்துட்டு போகட்டும், ஆனா இவங்க போயிட்டு அவங்க கிட்ட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது வந்து திருதராஷ்டருக்கு இஷ்டமே கிடையாது. சோ டு என்கரேஜ் தட் பாத்தீங்கன்னாக்கா டெஸ்போனன்ட் கிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டெஸ்போனன்ட் கிங்னாக்கா ஃபியர்ஃபுல், அதாவது பயத்தினால, ஈவன் துரியோதனனுக்கு கூட உள்ளுக்குள்ள பயம், ஏன்னா அவ்வளோ பெரிய அழகான அந்த அதாவது பாத்தீங்கன்னா படைபலத்தில் பின்தங்கியவர்கள் தான் பாண்டவர்கள். ஏன்னா 2 அக்ரோனி சேனை பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவங்க நகுல சகாதேவனுடைய தாய்மாமன் அவருடைய சல்லியனுடைய படையை வந்து அவங்க வந்து வஞ்சகமாக அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க. அதுக்கு முன்னாடி 2 பக்கமே 9-9 தான் இருந்தது, ஈக்குவலா இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 2 இவங்களுக்கு வந்தா அந்த 9 ஈக்குவல் ஆயிருக்கும், 7 அவங்க கிட்ட 9 இருந்தது. சோ இந்த 2 ஆட் ஆயிருந்தா இவங்களுக்கு 9-9 சமமா இருந்திருக்கும். ஆனா வஞ்சகமா வந்து பாத்தீங்கன்னாக்கா சல்லியனை வந்து அவங்க பக்கம் இழுத்துடுவாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 2 அக்ரோனி சேனைகள் வந்து 11 அக்ரோனி சேனைகளாக அவங்க குரு டைனாஸ்டி சாரி துரியோதனன் அந்த குடும்ப கௌரவர்கள் பக்கம் போய் விடுகின்றது, பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோனி சேனைகள் தான் இருக்கிறது. சோ that is sons are not going to make any sort of compromise. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான இது, இன்ஃப்ளூயன்ஸ் பை த ஹோலி பிளேஸ். ஸோ எந்த விதத்திலுமே வந்து அவர்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறது அவருக்கு விருப்பமே கிடையாது. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் பை த ஹோலி பிளேஸ். துரியோதன ஆஃப்டர் சீயிங் த மிலிட்டரி ஃபோர்ஸ் ஆஃப் த பாண்டவாஸ் ஒன்ஸ் வென்ட் டு த கமாண்டர் இன் சீஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரோணாச்சாரியாரை பார்த்து டு இன்ஃபார்ம் ஹிம் ஆஃப் த ரியல் பொசிஷன். இங்க வந்து அவன் வந்து என்ன பேச போகிறான் என்றால் அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குற்றத்தை, அதாவது அவனுடைய திருஷ்டியில அது குற்றம், ஆனா
ஒரு ஒரு டீச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியது கடமை இல்லையா? பாண்டவர்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு, கௌரவர்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய பின்னாடி பேக்ரவுண்ட் திருஷ்டத்யும்னன் அவனுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீடனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அதாவது திரௌபதியுடைய அண்ணன். இவந்தோ திரௌபதியுடைய அண்ணனாலதான் தன்னுடைய இறப்பு உண்டு அப்படிங்கிறது வந்து நிச்சயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இருந்தாலும் அவருக்கு அந்த போர்க்கலைகள் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தார். சோ அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய தவறாக வந்து இங்க மன்னன் துரியோதனன் வந்து எடுத்து காட்டுவான். சோ அதே மாதிரி மீண்டும் வந்து துரோணாச்சாரியார் இந்த பாண்டவர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த பாசத்தால வந்து இங்க வந்து போர் முனையில வந்து போர் புரியாம எங்க போயிடுவாருன்ற அந்த அதை வந்து ஓவர் கம் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து அவரை ஸ்ட்ராங்கா அந்த பொசிஷனில் நிக்க வைக்கணுன்றதுக்காக தான் அவருடைய தவறை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சுட்டி காட்டுகின்றான். சோ could not disguise. Duryodhana, after seeing the military force of the Pandavas, once went to the commander-in-chief of Duryodhana to inform him of the real position. சோ அங்க சுச்சுவேஷன் எவ்வளவு அழகா அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றான். பஷ்யைதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சார்யா மகதீம் சமோம் வியூதாம் திருபத புத்ரேனா தவ சிஷ்யேன தீமதா. பஷ்யை அப்படின்னாக்கா பிஹோல்ட், அதாவது இருக்கணும் அப்படிங்கறத சொல்றோம் இல்லையா கொஞ்சம். சோ இதம் இது பாண்டு புத்திரம் பாண்டு புத்திரர்கள். சோ டீச்சர் ஆச்சாரியா அதாவது குருவுக்கு. மகதீம் அப்படின்னாக்கா மகதீம் மீன்ஸ் பெரியது, கிரேட்னஸ். சமூம் அப்படின்னாக்கா அவர்களுடைய படை. வியூகம், வியூடம் என்பது அது எந்த வியூகத்துல அமைத்திருக்கிறார்கள். துருபத புத்திரேனா துருபதனுடைய மகனான திருஷ்டத்யும்னால். சோ தவ உங்களுடைய சிஷ்யேனா சிஷ்யன் தீமதா அப்படின்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அவனுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் அதாவது அறிவால பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய அறிவால பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு அழகா அவன் அமைச்சிருக்கான் அப்படிங்கறத வந்து நீங்க பாருங்க அப்படிங்கறது வந்து சொல்றாரு அவன் வந்து. சோ துரியோதனா கிரேட் டிப்ளமேட். பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல்வாதி எப்படின்னாக்கா அதாவது வாழைப்பழத்துல எப்படி ஊசி ஏத்தணுமோ அந்த மாதிரிதான் பேசுவாங்க இல்லையா? அதே அந்த நேச்சர் வந்து துரியோதனனுக்கு. அதாவது அங்க பாத்தீங்கன்னா பாண்டுவனுடைய படை வந்து ரொம்ப அழகா இருக்குன்றத வந்து வர்ணிக்கிறத சொல்லிட்டு, ஆனா அந்த அந்த அழகான அலைன்மெண்ட் கூட பாத்தீங்கன்னாக்கா நீங்க தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படிங்கிற அந்த இதை வந்து அது வந்து தவறாக வந்து நீங்க செய்தது தவறு அப்படிங்கறது வந்து சுட்டி காட்டுகின்றான் துரியோதனன். So wanted to point out the defects of Dronacharya, the great Brahmana commander-in-chief. Actually, he did not hesitate to impart all the military secrets. ஏன்னா துரோணாச்சாரியாரும் சரி, அதுக்கப்புறம் வந்து துருபதனும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய துரோணாச்சாரியுடைய தந்தையான பரத்வாஜ முனிவரிடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் ரெண்டு பேருமே சிஷ்யர்கள். ஆக்சுவலி ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். சோ ஒரு காலத்தப்போ பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரோணாச்சாரியார் மிகவும் வறுமையில் இருக்கும் பொழுது அவர் உதவியை நாடி சென்றார் துருபதனிடம். துருபதன் பாத்தீங்கன்னாக்கா அந்த அகங்காரத்தோட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நண்பனாக கருதாமல் ஏளனம் பேசி அனுப்பி விடுகின்றான். அந்த கோவத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சிஷ்யர்களிடத்துல வந்து கூட்டின்னு போயிட்டு பாண்டவர்களே அழைச்சிட்டு போயிட்டு தான் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைட் பண்ணி தான் கூட இருந்து பாதி ராஜ்யத்தை வந்து வெல்கின்றார் துரோணாச்சாரியார். ஸோ அததான் வந்து அஸ்வத்தாமன் ஆளுவது ஆக்சுவலி. ஏன்னா துருபதனுக்கு வந்து பெண் பிள்ளைகள் மட்டும்தான், சிகண்டி மட்டும்தான் இருந்தது, பெண் பிள்ளை மட்டும்தான் இருந்தது. ஸோ அதனால போர்ல அவர் வின் பண்ணதுனால தவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யக்னத்துல இருந்து வந்தவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா துஷ்டத்யும்னனும் சரி திரௌபதியும் சரி. ஸோ அந்த வரத்தினால் வந்த இவர்கள் அப்போ வந்து சூளுரைக்கின்றார் துருபதன், உன்னை கொல்வதற்காகவே நான் ஒரு மகனை பெறுவேன்னு சொல்லிட்டு அந்த இதுலதான் வந்து இந்த யக்னத்தை வளர்த்து ஒரு மகனையும் அவர் பெறுகின்றார். சோ அந்த மாதிரி இருந்தாலும் அவரை கொல்வதற்காகவே இந்த மகனை ஈன்ற துருபதன் அவர்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்க்கலைகளை கத்துக்கிறதுக்காக அனுப்பி வைக்கின்றார். சோ எந்தவித ஒரு இதுவே டிஸ்கிரிமினேஷனே இல்லாம அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ எல்லா போர்க்கலைகளையுமே அவர் சொல்லி கொடுத்து அனுப்புறார். சோ அதுதான் வந்து ஒரு குற்றமாக இப்ப நம்ம துரியோதனன் சொல்லுகின்றான். துரியோதனா பாயிண்டட் அவுட் திஸ் மிஸ்டேக் ஆஃப் துரோணாச்சாரியா so that he might be alert. ஏன்னா அப்ப செய்த தவறு மீண்டும் இங்க செய்யக்கூடாது போர் முனையில அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் இல்லையா? அன்காம்ப்ரமைசிங் இன் த ஃபைட், காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது. ஸோ அவங்க நம்ம கிட்ட உன்னதமான சீடன் யாரு? அர்ஜுனன் தான். ஸோ அவருக்கு
ஸோ அவனுக்காக வந்து அவர் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு, அந்த இது இருக்க வரக்கூடாது. இது சுட்டி காட்டினா ஆட்டோமேட்டிக்கலி அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க பக்கம் வந்து நின்று கரெக்டா போர் புரிவாரு அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்றது. அவன் பை திஸ் he wanted to point out that he should not be similarly lenient-ஆ இருக்கக்கூடாது. So in the battlefield against Pandavas, who were always affectionate students for Dronacharya. So Arjunan especially was his most affectionate and brilliant student. Duryodhana also warned that such leniency in the fight would lead to a defeat. அதாவது நாம தோல்வி அடைவதற்கு அது ஒரு காரணமாக ஆகிவிடும் என்பதை வந்து துரியோதனன் வந்து சுட்டி காட்டுகின்றான். அத்ர சூரா மகேஷ்வாஷா பீமார்ஜுன சமாயுதிஹி யுயுதானோ விராட்டஸ்ச திரௌபதஸ்ச மகாரதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அத்ரசூர, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய அந்த மாரதர்களை பாரு. மகேஷ்வாஷா மைட்டி பௌமன், பீமா அர்ஜுனன், அதாவது பீமா அர்ஜுனன் சமமாக இருக்கின்ற, அவர்களுக்கும் சமமாக இருக்கக்கூடிய பிற மகாரதர்களும் இருக்கின்றார்கள் யுத்தத்தில். யுயுதானா என்பவர், விராடன், துருபதன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்க கிரேட் ஃபைட்டர்ஸ். எல்லாருமே ஒவ்வொருத்தரையும் பத்தி வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றான. துரியோதனா as great stumbling blocks on the path of victory because each and every one of them was formidable as பீமா அண்ட் அர்ஜுனா. சோ அவர்களை போலவே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தவங்களும் பாத்தீங்கன்னாக்கா துருபதனும் சரி விராடனும் சரி எல்லாருமே வந்து யுயுதானா எல்லாருமே வந்து மகாரதர்கள். ஆக்சுவலி திருஷ்டகேது சேக்கிதானா காஷிராஜஸ்ய வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைபஸ்ய நர புங்கவக. அதாவது பாத்தீங்கன்னா திருஷ்டகேது, சேக்கிதான, காஷிராஜன், அதாவது அவங்க எல்லாருமே வந்து வெரி பவர்ஃபுல் கிங்ஸ். புருஜித் குந்தி போஜன் வந்து குந்தியோட அதாவது தந்தை இது வீடு. சைபியர் நரபுங்கவக, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல மனித சமுதாயத்துல அவங்க எல்லாரும் வந்து கிரேட் வாரியர்ஸ் அப்படிங்கிறது வந்து தேர் ஆல் வெரி பவர்ஃபுல் ஃபைட்டர்ஸ்ன்றது வந்து இன்னும் சுட்டி காட்டுறான். சோ அங்க இன்னும் நிறைய மகாரதர்கள் இருக்காங்க அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. யுதாமன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜஸ்ய வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேஷாய சர்வ ஏவ மகாரதக. அதாவது பாத்தீங்க யுதாமன்யு அப்படிங்கிறவரும் சரி, விக்ராந்த அதாவது மைட்டி, உத்தமௌஜன் வீரியவான் அவர்கள் இருவரும் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து வல்லமை பொருந்தியவர்கள். சௌபத்ரக அதாவது சுபத்ரையினுடைய மகன், அதுக்கப்புறம் திரௌபதியினுடைய மகன்கள், சர்வ எல்லாருமே சர்டன்லி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மகாரதர்கள், கிரேட் சேரியட் ஃபைட்டர்ஸ் சொல்லிட்டு இன்னும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான். சோ அஸ்மாக்கம் து விசிஷ்யாதே தான் நிபோத த்விஜோத்தமா நாயகா மாம சைன்யஸ்ய சம்ஞார்த்தனம் தான் பிரவீமேதே. அதாவது பாத்தீங்கன்னா அஸ்மாக்கம் அப்படின்னாக்கா நம்மளுடையது. சோ அங்க முடிச்சாச்சு, இப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற பெருமையும் சொல்லணும் இல்லையா, அதையும் வந்து கண்டினியூ பண்ணுகின்றான். யாரு? துரியோதனன். விசிஷ்யாத்த எஸ்பெஷலி விசேஷமாக, அதாவது ரொம்ப ஸ்பெஷல் பவர்ஃபுல்லா இருக்கும். தான் நிபோதா ஜஸ்ட் டேக் எ நோட், நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறத வந்து எழுதி தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறது வந்து சொல்றான். பி இன்ஃபார்ம்டு, அதாவது சொல்ல ஆரம்பிக்கின்றான். த்விஜோத்தமா த பெஸ்ட் ஆஃப் பிராமணாஸ். த்விஜோத்தமானாக்கா உத்தமானவர், பிராமணர்களிலே உத்தமமானவரான துரோணாச்சாரியரே. நாயகா, அதாவது பாத்தீங்கன்னா நாயக்கா என்றால் ஒரு போர் படையில பாத்தீங்கன்னா இந்த படைக்கு ஒரு தளபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தளபதிகளை பற்றி சொல்ற. மாமா நம்ம பக்கம், சைன்யஷ நம்ம சைன்யம், அதாவது நம்ம சோல்ஜர்ஸ்ல. சமஜார்த்தம் அதாவது பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சைடுல இருக்க பத்தியும் நான் வந்து இப்போ வந்து சொல்ல போறேன். பிரவிமி ஐ எம் ஸ்பீக்கிங் டு யூ அப்படின்னு சொல்றாரு. உங்ககிட்ட நான் இப்ப சொல்ல ஆரம்பிக்க போகின்றேன். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கிட்டயும் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிஃபைடு வாரியர்ஸ் இருக்காங்கன்றத வந்து கிளியரா வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பவான் பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச கிருபஸ்ச சமிதிங் ஜெயஹ அஸ்வத்தாம விகர்ணஸ்ய சௌமதத்திஸ் ததைவச்சா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பவான், அதாவது நீங்க இருக்கீங்க. பவான் என்பது அவரை குறிக்கின்றது. யாரு? துரோணாச்சாரியர். நீங்களும் சரி, அதுக்கடுத்து பீஷ்மர் நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர், கர்ணன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிருப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியுடைய தங்கை கணவர். ஆக்சுவலி சமிதிங் ஜெய ஆல்வேஸ் விக்டோரியஸ். நீங்க எல்லாருமே எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா போர்லயுமே வந்து இவங்க என்னைக்குமே தோத்ததே கிடையாது. சோ ஆல்வேஸ் தேர் விக்டரி. அஸ்வத்தாமன்,
அதுக்கப்புறம் விகர்ணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனுடைய தம்பி. தர்மத்தை உணர்ந்தவன் அந்த கௌரவர்கள்ல யார் ஒருத்தன்னாக்கா விகர்ணன் தான். சோ சௌமதத்தன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சன் ஆஃப் சௌமதத்தா, அதாவது சோமதத்தனுடைய மகன். சோ தத சர்டைன்லி அதாவது பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாரும் கூட இங்க இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது வந்து சொல்றார். சோ தேர் ஆர் அதாவது பர்சனாலிட்டிஸ். சோமதத்தனுடைய மகன் வந்து பூரிஸ்ரவா அப்படிங்கிறது அவனுடைய. இவங்க எல்லாருமே போர் முனையில வந்து எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி கொண்டவர்கள். அவங்கள பத்தி பாத்தீங்கன்னாக்கா இங்க சொல்ல ஆரம்பிக்கின்றார். அந்யேச்சா பவாஹ சுராஹ மத் அர்த்த த்வக்த ஜீவிதா. த்வக்த ஜீவிதம் இந்த வேர்ட் வந்து ரொம்பவுமே முக்கியமான வார்த்தை. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போர்னுடைய ரிசல்ட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க சொல்லிடுறார், இன்டைரக்டா சொல்றார் துரியோதனன். அவர்கள் எல்லாமே எனக்காக தன்னுடைய வாழ்விலங்களை துறக்க கூட தயாராக இருக்கின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே போர் முனையில வந்து நின்னு வெற்றி கொண்டு எல்லாருமே வருவாங்கன்றது தான் நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் எப்பவுமே இருக்கணும் இல்லையா? ஆனா இவர்கள் எல்லாருமே எனக்காக உயிர் விடுறதுக்கு ரெடியா இருக்காங்கன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். துவக்த ஜீவிதம், தங்களுடைய ஜீவனை பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதாவது எனக்காக வந்து அவர்களுடைய உயிரை விடவும் அவர்கள் எல்லாமே தயாராகி இருக்கின்றார்கள் என்றது சொல்றார். சோ நானா சஸ்திர பிரகரணாக சர்வயுத்த விசாரதக. அதாவது பாத்தீங்கன்னா அந்யே மெனி அதர்ஸ். அந்யே மீன்ஸ் அதர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர். பாவக கிரேட் நம்பர்ஸ். சூரா, சூரா மீன்ஸ் ஹீரோஸ். அதுக்கப்புறம் மத் அர்த்தா ஃபார் மை சேக், அதாவது என்ன எனக்காக. த்வக்த ஜீவிதம் ப்ரிப்பேர் டு ரிஸ்க் தேர் லைஃப், தன்னுடைய உயிர்களை எல்லாம் பணயம் வைத்திருக்காங்க இங்க. நானா எல்லாமே நரசாஸ்திர அனைத்து விதமான போர், அதாவது வெப்பன்ஸ் எல்லாமே அந்த ஆயுதங்கள். பிரகரணாக எக்யூப்டு, சில பேர் ஒரு பர்டிகுலர் இதெல்லாம் வாழ்வீச்சுல தான் வந்து இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா வில்லு ஏந்தி அந்த மாதிரி போர். சில பேர் கதாயுதத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பற்பல ஆயுதங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அதுல வந்து அதாவது புலமை பெற்றவர்கள். அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே வந்து வெரி மச் பிராக்டிஸ்ட். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வா எல்லாமே, யுத்தா இந்த பேட்டில் ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா விஷாரதக எக்ஸ்பீரியன்ஸ்ட் இந்த மிலிட்ரி சயின்ஸ். அவங்க எல்லாருமே முன்னாடியே அவங்க எல்லாருமே இதை வந்து அவங்களுக்கு அனுபவம் உண்டு அப்படிங்கறது வந்து பார்க்கணும். there are many heroes who prepare to lay down. இதுதான் இந்த வார்த்தை வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. lay down their lives. அவருடைய வாழ்வுகள் வந்து எனக்காக வந்து அர்ப்பணித்திருக்கிறார்கள் அப்படிங்கறது வந்து நீட்டா இங்க சொல்றார். அப்படின்னா அவங்க எல்லாம் இவருக்காக உயிர் விட போறாங்கன்றத அவர் வந்து முன்னையே வந்து அவருக்கு தெரிகிறது. so concluded that it is already concluded that all of them will die in the battlefield for joining the party of the sinful Duryodhana அப்படிங்கிறது வந்து வெரி கான்பிடென்ட். அது விக்டரி பாத்தீங்கன்னாக்கா தர்மத்துக்கு தான் போகும்ன்றது வந்து நமக்கு தெரியும். அபர்யாப்தம் தஷ் அஸ்மாக்கம் பலம் பீஷ்மாபி ரக்ஷிதம் பரயாப்தம் இதம் ஏதஷாம் பலம் பீமாபி ரக்ஷிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்களது அளவிட முடியாத அளவுக்கு படை. ஆனா அவங்களது வந்து லிமிட்டெட், அதாவது அளவோடு இருக்குது. அதை வந்து அழகா வந்து பாத்தீங்கன்னாக்கா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றது வந்து சொல்றாரு. அப்ரயாப்தம் இம்மெஷரபிள், நம்மளால அளவிட முடியாது. அஸ்மாக்கம் நம்மளது பலம், நம்மளுடைய பலம். பீஷ்மா அது யாரால பாதுகாக்கப்பட்டது? பீஷ்மர் பிதாமகரால பாதுகாக்கப்பட்டுள்ளது. பர்ஃபெக்ட்லி ப்ரொடெக்டட். பரயாப்தம் அதாவது லிமிட்டெட். ஸோ இந்த ஏ எடுத்துட்டாலே சேம், அன்லிமிட்டெட் லிமிட்டெட் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரிதான் நம்ம வந்து இந்த மீனிங்ஸ் படிக்க நம்ம இந்த சமஸ்கிருத வார்த்தைகளுடைய வந்து நாமளே வந்து கத்துக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதனால வந்து எப்பவும் படிக்கும் பொழுது ஸ்லோகம் வாசிச்சு அதனுடைய மீனிங்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிஞ்சுக்கணும் நல்லா. ஸோ இதம் தே ஏதஷாம், அதாவது பாண்டவர்கள் பலம். பீமனால் வந்து பாத்தீங்கன்னாக்கா கவனமாக கேர்ஃபுல்லி மீன்ஸ் கவனமாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்மளுடைய படை அது பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாது, அவர்களுடைய படை வந்து அளவிடக்கூடியது. இங்கே வந்து பாட்டனாரால் பாதுகாக்கப்பட்டுள்ளது, அங்கே பீமனால் மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது வந்து சொல்றார். இயர் எஸ்டிமேஷன் ஆஃப் கம்பேரிட்டிவ் ஸ்டடி. ஸோ ரெண்டு பக்கத்துடைய படைகளை பற்றி இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆராய்ச்சி பண்றார். யாரு? நம்ம துரியோதனன். ஸோ பீஷ்மர் ஒருத்தரே இந்த போரை முடிச்சிருக்கலாம். ஏன்னா யாராலுமே அவர் வந்து கொல்லப்பட முடியாது என்ற வரத்தை வந்து வாங்கினவர். அவராகவே வந்து உயிர் விடக்கூடிய ஆப்ஷன் வந்து அந்த வரத்தை பெற்றவர் இல்லையா? ஆனா
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து பகவான் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்க சொல்லிதான் அவர்கள் மரணம் எய்தினார்கள். இல்லைன்னாக்கா அவ்வளவு சுலபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போர்ல நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது. ஏன்னா அதர்மம் பக்கத்துலயும் வந்து இந்த மகாரதர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ கிராண்ட் ஃபாதர் பீஷ்மா ஆன் த அதர் ஹேண்ட், ஏன்னா அவங்களுடைய கடமை அது, அந்த பக்கம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையினால அவங்க இருக்காங்க. The forces of Pandavas are limited, being protected by the less experienced general Bhima, who is like a fig in the presence of Bhishma. அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்மரோட பீமனை கம்பேர் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா பீஷ்மரோட பீமன் கம்பேர் பண்ண முடியாதுதான். ஸோ அது அந்த கம்பேரிசன் வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து இந்த போர் புரியணும்ன்ற அந்த தைரியமே வந்தது துரியோதனனுக்கு இந்த 3 பேர்களால் தான். ஒன்னு பீஷ்மர், இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா துரோணர், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணன். இவங்க 3 பேருமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணாம வெளியே நின்று இருந்தா கண்டிப்பா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா போருக்கே வந்திருக்க மாட்டான். சோ அதனால வந்து அதர்மம் தரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மவாதிகள் செய்த அதர்மங்களை விட தர்மவான்கள் வந்து தர்மத்தை ரட்சிக்காமல் போனதுனால் விளைந்த விளைவுகள் தான் ஜாஸ்தி. அதனால்தான் தர்மம் தெரிந்தா தர்மத்தை நாம வந்து என்னைக்குமே வந்து பரிபாலிக்கணும், காப்பாற்றணும். சோ அதை வந்து நம்ம காப்பாற்றாம விட்டுட்டா அதனால விளையக்கூடிய அதர்மங்கள் எல்லாமே அந்த பாவம் எல்லாமே நமக்கு தான் வந்து சேரும். சோ அதனுடைய விளைவுகளை வந்து நாம் என்னைக்குமே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அவனுக்கு தெரியும், he is always envious of பீமா. எப்பொழுதுமே பீமனை பார்த்து அவனுக்கு வயிற்று எரிச்சல் உண்டு இல்லையா? சின்ன வயசுலயே அவனுக்கு விஷம் கொடுத்து கொல்லணும்னு நினைச்சவன் தான் அவன். அதே மாதிரி அந்த அரக்கு மாளிகையும் அந்த கொல்லணும்னு நினைச்சவன் தான். சோ அந்த அளவுக்கு இவனுக்கு வந்து பொறாமையினுடைய உச்சக்கட்டம் அந்த இதுல இருக்கக்கூடியவன் தான் துரியோதனன். சோ அதனால வந்து இங்க இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே பாக்குறான். அயனேஷு சா சர்வேஷு யதாபாகம் அவஸ்திதாக பீஷ்மம் ஏவாபிராக்கஷந்து பவநாத சர்வ ஏவஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பவந்தாக சர்வ ஏவஹி, அதாவது அயனேஷு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ், அதாவது இந்தந்த பொசிஷன்ல இப்போ வந்து குதிரைப்படை இங்க நிக்கணும், அதுக்கப்புறம் யானைப்படை இங்க நிக்கணும், அதுக்கப்புறம் இந்த வியூகம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ். ஒரு போர் முனையில வந்து யார் யார் எங்க நிக்கணும்ன்றது வந்து சொல்றோம் இல்லையா? அயனேஷு சர்வேஷு எவ்ரிவேர், எல்லா இடத்திலும், யதாபாகம் ஆஸ் தே ஆர் டிஃப்ரெண்ட்லி அரேஞ்ச்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு விதமான முறையில வந்து அவங்க வந்து அலைன் பண்ணியிருக்காங்க. அவஸ்திதாக சிச்சுவேட்டட், அதாவது நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். பீஷ்மம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பீஷ்மர் சர்டன்லி அபிராக்ஷந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட் மே பி கிவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே இந்த வயதான நம்முடைய தாத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கறது வந்து சொல்லாரு. பவந்தாக ஆல் ஆஃப் யூ, சர்வே, சர்டன்லி, எக்ஸாக்ட்லி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே நம்ம தாத்தாவுக்கு வயதானவர் என்றதுனால நம்ம எல்லாருமே அவருக்கு வந்து நின்று நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்ன்ற அந்த ஒரு இது கொஸ்டின் வைக்கிறார். So now all of must give the support to the grandfather Bhishma standing at our respective strategic points. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எங்கெங்க இருந்து அவரை வந்து ரட்சிப்பதற்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த முனைகள்ல நின்று நம்ம அவருக்கு நம்ம வந்து சப்போர்ட் செய்யணும்ன்றது வந்து சொல்றாரு. இவந்தோ பீஷ்ம தேவாக்கு தெரியும், ஏன்னா அவர் ஆல்ரெடி ஆசீர்வாதமே பாண்டவர்களுக்கு தான் கொடுத்தார். இவனுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய அந்த ஆசீர்வாதம் வந்து கௌரவர்களுக்கு கொடுக்கவில்லை அவர் வந்து. சோ இருந்தாலும் அவரையும் வந்து நம்ம ஹையஸ்டா பேசினாதான் வந்து நம்ம பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணி நிப்பாருன்றதுக்காக தான் வந்து இந்த ஸ்லோகத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் சொல்கின்றான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. உண்மையிலே அவருக்கு அந்த சப்போர்ட் அவசரமே கிடையாது. he can only alone take care. பட் இருந்தாலும் அவன் வந்து தாத்தா பக்கம் இருக்கேன்றது என்ன அவனுடைய சுயநலத்துக்காக அவர் வந்து நல்ல முறையில வந்து போர் புரிந்து எந்த பாரபட்சமின்றி போர் புரியணும்ன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்காக இந்த மாதிரி அவன் சொல்றதான். இட் இஸ் இம்பார்ட்டன்ட் தட் அதர் ஹீரோஸ் வுட் நாட் லீவ் தேர் ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் அண்ட் அலோவ் த எனிமி டு பிரேக் த, அந்த வியூகத்தை வந்து உடைக்காம இருக்கிறதுக்காக நீங்க எங்க நின்றுருக்கீங்களோ அங்கிருந்து நின்றுட்டு நம்ம தாத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மருக்கு வந்து பாதுகாப்பு அழியுங்க அப்படின்ட்டு வந்து கேட்கிறார். He was confident of full support of Bhishma Deva and Dronacharya. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்மரும் துரோணரும் அதாவது கர்ணனும் பாத்தீங்கன்னாக்கா அந்த திரௌபதிக்கு நடந்த அந்த அவமான தப்ப பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தர்மம் எதுன்னு தெரிஞ்சும் கூட அந்த இடத்துல வந்து கட்டுண்டவர்களாக இருந்தார்கள் ஆக்சுவலி. சோ அப்பயும் அவங்க எதுவும் வாயை திறந்து பேசல. அவங்க நினைச்சிருந்தா அந்த சூழ்நிலையை வந்து தவிர்த்திருக்கலாம். ஆனா அவங்களால அந்த பேச முடியாம அந்த தர்மத்தினுடைய அதாவது அவரும் வந்து
இந்த அஸ்தினாபுரத்தை ரட்சிப்பேன்னு சொல்லிட்டு அந்த அந்த பிரதிஜைக்காக அவர் வந்து அப்போஸ் பண்ணாம நின்னுட்டாரு. துரோணாச்சாரியார் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளையினுடைய இது அது அஸ்வத்தாமன் எப்பொழுதுமே துரியோதனுடைய ஃப்ரெண்டா இருக்கிறதுனால அந்த பக்கம் நின்று போர் புரிய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார். ஏன்னா சப்போர்ட் அந்த காலத்துல வந்ததுனால. கர்ணன் பாத்தீங்கன்னாக்கா செஞ்சோற்று கடனுக்காக பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனோட இருந்தான். சோ இவர்கள் 3 பேருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்ணன் ஒரு படி மேலவே அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கே பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணமே ஆயிட்டான். அவன் தர்மம் பற்றி எல்லாமே தெரிந்திருந்தும் அதர்மத்து பக்கமே நின்று அவதூறு பேசக்கூடிய அந்த பொசிஷன் கூட போனான். அதனால்தான் நம்ம யார்கிட்ட சமர்ப்பணம் பண்கின்றோமோ அவர்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பாக வரும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நாம் எல்லாருமே வந்து பகவானிடத்துல நம்முடைய மனசை சமர்ப்பணம் செய்யணும். அட்லீஸ்ட் அந்த சமர்ப்பணத்தால நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்னிலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு செல்வோம். சமர்ப்பணம் என்பது மிகவும் ஒரு அவசியமான ஒன்று. ஆனா நம்ம யாருக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதை பார்த்துதான் நம்ம செய்யணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா he will know that he did not even speak a word when Arjuna's wife Draupadi in her helpless condition. சோ அதாவது அந்த துயில் உரியக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாரும் சரி பீஷ்மரும் சரி எதுவுமே வந்து அவர் இது பண்ணவே இல்லை, ஹெல்ப் பண்ணவே இல்லை. இவந்தோ திரௌபதி போய் அவங்க கிட்ட காப்பாற்றுங்கன்ற அந்த இது கேட்டப்ப கூட அவங்க வந்து செய்யவே இல்லை. சோ அந்த ஒரு கான்பிடன்ஸ் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்பிடன்ஸ் எடுத்துட்டுதான் அவன் வந்து இப்ப போர் முனையில வந்து நின்னுட்டு இருக்கான். தஷ்ய சஞ்சயனன் அர்ஷம் குரு விருத்தக பிதாமக சிம்மநாதம் வினத்யோச்சய சங்கம் தத்மௌ பிரதாபவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து தஷ்ய அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயனன் அதாவது பாத்தீங்கன்னா இன்க்ரீசிங் ஹர்ஷம் சியர்ஃபுல்னஸ் இவனை வந்து ஊக்குவிக்குவதற்காக துரியோதனனை வந்து மகிழ்விப்பதற்காக குரு விருத்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பரம்பரையிலேயே பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராண்ட் சயர் அதாவது பீஷ்ம தேவர் பாத்தீங்கன்னாக்கா பிதாமகரான பீஷ்ம தேவர் சிம்மநாதம் போன்ற தன்னுடைய அந்த சங்குலியால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சங்க எடுத்து ஊதுறார். வினத்ய எப்படி என்னக்கா ஒரு சிங்கம் கர்ஜிக்கக்கூடிய அந்த அளவுக்கு அப்ரோரிங் சவுண்ட் அந்த அளவுக்கு இருக்கு. வைப்ரேட்டிங் உச்சய வெரி லவுட்லி. சங்கம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்ஷல் சங்கம் என்பது சங்கு. ஸோ கான்ஷல் தத்மவு ப்ளூ. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஊத ஆரம்பிக்கின்றார். பிரதாபவான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேலியன்ட் ரொம்பவே வந்து லவுடா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊதுறார். சோ அது வந்து நெக்ஸ்ட் இவங்க ஊதின பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்துல இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் ஸ்டார்ட் பண்றாங்க. தத சங்கஷ பிரேயஷ பனவானகான கோமுகாக சஹசைவப்யான ஹன்யந்தா சப்த துமுலோ பவத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தத அதாவது அதுக்கப்புறம் சங்க மேலும் இருக்கக்கூடிய பிற எல்லாருமே பாத்தீங்கன்னா அவர்கள் தத்தம் சங்குகளை எல்லாமே எடுத்து ஊத ஆரம்பிக்கிறான். பிரேயக அதாவது பாத்தீங்கன்னா பறைகள், அதுக்கப்புறம் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா பறைகள் சங்குகள் இந்த மாதிரி எல்லாமே வந்து ட்ரம்ப்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க வாத்தியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாசிக்க ஆரம்பிக்கின்றார்கள். கோமுகாக ஹார்ன்ஸ் சஹச ஆல் ஆஃப் எ சடன் பாத்தீங்கன்னாக்கா வருது ஏவ சட்டன்லி அதாவது பாத்தீங்கன்னா சைமல்டேனியஸ்லி அதாவது எல்லாரும் ஒரு போல பாத்தீங்கன்னாக்கா ஒரே சமயத்துல வந்து தத்தம் சங்குகள் பறைகள் அப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ண ஆரம்பிக்கின்றாங்க. சப்தகம் கம்பைன்டு சவுண்ட். துமுலோ பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான அந்த சப்தம் பாத்தீங்கன்னாக்கா அப்பவே பிகேம் அதாவது அந்த சப்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து பேலன்ஸ் பண்ணி கேட்கக்கூடிய அந்த பரிசுல வந்து அதாவது கௌரவர்களால முடியறது கிடையாது இந்த கான்சல் சப்தம் எல்லாமே. சோ நெக்ஸ்ட் தத சேவைதைர் ஹயர் யுக்தேத மஹதி சஞ்சேன சிதௌ மாதவா பாண்டவா சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதூஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அதர் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரும் சரி அர்ஜுனனும் சரி ஸ்டேஷன் ஆன கிரேட் சேரியர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெண் குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த அக்னி தேவர் கொடுத்த அந்த ரதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அந்த தெய்வீக நாதங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக சங்குகளை வச்சு அந்த ஊத ஆரம்பிக்கிறாங்க அவங்களும். அதுக்கு என்னன்னாக்கா
ஜயஸ்து பாண்டு புத்திரானாம் ஏஷம் பக்ஷே ஜனார்த்தனக. அதாவது பாத்தீங்கன்னா ஜாயேஷேஸ்து பாத்தீங்கன்னாக்கா விக்டரி இஸ் ஆல்வேஸ் வித் பர்சன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா ஜெயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பாண்டு புத்திரர்களுக்கு. ஏஷம் பக்ஷ ஏன்னாக்கா அவர்கள் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனார்த்தனன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானே இருக்கின்றார். சோ அசோசியேஷன் வந்து பகவானோட இருப்பதால் அவங்க பக்கம்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றி என்பது உண்டு அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். சோ இன்னொரு காரணம் என்னன்னாக்கா தாயார் அதாவது பாத்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி தாயார் அதாவது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட தேவதையான லக்ஷ்மி தாயாரும் பகவானுடைய ஹிருதயத்துல இருக்காங்க. சோ அவங்க எப்பவுமே வந்து பகவானை நீங்கியதே கிடையாது. சோ அவருடைய ஹிருதயத்திலே இருக்கக்கூடிய தாயார் சோ எப்பவுமே வந்து அதிர்ஷ்டத்தை வந்து வாரி வழங்கக்கூடியது. அதோட சேர்ந்து அந்த தேரும் வந்து அக்னி தேவர் கொடுத்தது. அதுவும் வெற்றியை. அக்னி வந்து பியூரஸ்ட் திங் இல்லையா? புனித தன்மைக்கு நாம் என்னைக்குமே வந்து அக்னியை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்காட்டா. வீட்டுல கூட நம்ம ஹோமங்கள்லாம் செய்யும்போது அதுதான் வந்து பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்கிறதே. சோ அப்படிப்பட்ட அக்னி தேவர் கொடுத்த தேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா புனிதத்தன்மை வாய்ந்தது. அதனால வந்து தர்மம் வந்து வெற்றி பெறுன்றதுக்கு அது ஒரு இது. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமனுடைய எம்பளம் வந்து பாத்திருக்கு. சோ அவருடைய அனுகிரகமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு உண்டு. அந்த தேரால பாத்தீங்கன்னாக்கா 3 உலகங்களையும் வந்து வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கறத வந்து இங்க சொல்லியிருக்காங்க. பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரஹ. பாஞ்சஜன்யம் வந்து ரிஷிகேஷம் அதாவது புலன்களுடைய உரிமையாளர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க புலன்களுடைய அதிபதி யாருன்னாக்கா ஓனர் ஆஃப் த சென்சஸ் வந்து ரிஷிகேஷா. கேஷம் என்பது நம்மளுடைய கேசத்தை குறிக்கின்றது. சோ இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான். சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பாஞ்சஜன்யம் என்பது அவருடைய சங்கனுடைய பெயர். தேவதத்தம் என்பது நம்ம அர்ஜுனனுடைய சங்கனுடைய பெயர். தனஞ்சயம் என்பது அவருக்கு இன்னொரு நாமம். அதாவது தன்னுடைய அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அஸ்வமேத யாகத்துக்கும் அதாவது அவர்கள் செய்த அந்த ராஜசூய யாகத்துக்கு இந்த மாதிரி யாகங்களுக்கு யக்ஞங்களுக்கு எல்லாமே பொருள் திரட்டி வந்ததுனால்தான் அவனுக்கு தனஞ்சயன் என்று இன்னொரு நாமம் உண்டு. பௌண்ட்ரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீமனுடைய அவருடைய சங்கனுடைய பெயர். சோ பீம கர்மா விருகோதரம் என்பது அவருடைய இன்னொரு நாமம். ஏன்னா அவர் வந்து சிகண்டி அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிகண்டி என்றனே இடும்பனை கொன்றுவிட்டு இடும்பியை மணந்தவர் இல்லையா? சோ ரொம்ப வந்து வீர பராக்கிரமசாலியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பீமன் வந்து முதன்மை பெற்றவன். அதனாலதான் அவனுக்கு விருகோதரம் அப்படிங்கிற இன்னொரு நாமமும் உண்டு. சோ the Lord situated in all the hearts of living entities. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் அனைவருடைய ஹிருதயங்களிலுமே வந்து இருக்கார். டைரக்ட்ஸ் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு செயல்படுத்தக்கூடிய அந்த தன்மை வந்து கொடுக்கறதே அவர் தான். He directs in terms of the surrender of the living entity. எல்லா உயிர்வாழிகளையுமே வந்து சமர்ப்பணம் என்னும் அந்த இதுக்கு தான் அவர் வந்து என்னைக்குமே வந்து அந்த வழி காட்டுறார். பட் இன் கேஸ் ஆஃப் த பியூர் டியூட்டி டைரக்ட்லி கண்ட்ரோல்ஸ் த சென்சஸ். ஒரு உன்னதமான பக்தனுடைய புலன்களையும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் தன்னுடைய கண்ட்ரோல்ல வைக்கிறார். இது தெரிஞ்சுக்கணும். லார்ட் டைரக்ட்லி கண்ட்ரோல்ஸ் தி டிரான்செண்டல் சென்சஸ் ஆஃப் அர்ஜுனா. அதே மாதிரி அர்ஜுனா பீயிங் எ பியூர் டிவோட்டி அவருடைய சென்சஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது யாருன்னாக்கா பகவான் தான். பகவானுக்கு இன்னொரு நாமம் உண்டு மதுசூதனா. ஏன்னா மது என்ற அரக்கனை அழித்தவர் தான் வந்து பகவான். அதே மாதிரி தன்னுடைய அறியாமை என்னும் அந்த அரக்கனை அழிக்குமாறு வந்து செகண்ட் சாப்டர்ல வந்து கேட்பார். கோவிந்தா அப்படிங்கிற நாமத்துக்கு அடுத்த அதாவது பாத்தீங்கன்னா he gives pleasure ஆனந்தத்தை கொடுப்பது. கோகளுக்கும் நம்ம உயிர்வாழிகளுக்குமே ஆனந்தத்தை அளிப்பவர் வந்து நம்ம பகவான் தான். அதுக்கு அவருக்கு வந்து கோவிந்தா அப்படிங்கிற நாமம். சோ ஹெல்ப் இஸ் பிரதர் அதாவது தனஞ்சயன் என்று எதுக்கு வந்ததுன்றதுக்கான இதுதான். டிஃபரெண்ட் சாக்ரிஃபைசஸ் வெவ்வேறு யக்னங்கள் செய்வதற்காக பொருள் திரட்டி வந்தவர் தான் அர்ஜுனன். அதனால்தான் அவருக்கு தனஞ்சயா என்று பெயர் உண்டு. வெரோஷியஸ்லி அதாவது பாத்தீங்கன்னா வீர சாகசங்கள் புரிபவன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீமன். சோ கில்டு த டெமன் இடும்பியையும் மணந்தான். அடுத்து 16 to 18. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுல சஹதேவஸ்ய சுகோஷோ மணிபுஷ்பகோ காஷ்யஸ்ய பரமேஷ்வாச சிகண்டி ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராட்டஸ்ய சாத்யகீ சாபராஜிதஹ
द्रुपदो द्रौपदेयाश्च सर्वश पृथ्वीपते सौभद्रेश महाबाहु शङ्कान् दद्मो पृथक् पृथक्. அதாவது பாத்தீங்க மகாபாகு என்றால் பெரிய புஜங்களை, அதாவது பாத்தீங்க வலிமையான புஜங்களை உடையவர்கள் என்று பெயர் மகாபாகு என்றால். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அனந்த விஜயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குந்தி புத்திரானான யுதிஷ்டிரர் ராஜா உடைய அவருடைய சங்கனுடைய நாமம். அனந்தா என்றால் அளவிட முடியாது, விஜயம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த, அதாவது அளவிட முடியாத இது அவருடைய ஸ்பேஸ், அவர் வந்து வெற்றி கொண்ட இடம். நகுல சகதேவனுக்கு வந்து நகுலன் வந்து சுகோஷம், அதுக்கப்புறம் சகதேவன் வந்து மணி புஷ்பகம். சோ காஷ்யன், அதுக்கப்புறம் சிகண்டி, அதுக்கப்புறம் திருஷ்டதும்னன், சாத்தியகி, திரௌபதி மக்கள், அதுக்கப்புறம் வந்து சுபத்ரையினுடைய மகன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தத்தம் சங்குகளின் பறைகளை எல்லாத்தையுமே வந்து அவர்கள் ஊத ஆரம்பிக்கின்றார்கள். சோ இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு, அதாவது திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளுடைய மனம் வந்து சிதறலாயின அப்படிங்கறது வந்து நம்ம ஹிருதய வியதராத் அப்படின்ட்டு நம்ம படிப்போம். அது வந்து சிதற போனதுன்னு சொல்லுவாங்க. So Sanjaya informed in Krishna very tactfully that unwise policy of deceiving the sons of Pandu, அதாவது பாத்தீங்கன்னாக்கா deceiving means அவங்களை ஏத்துக்காத பாண்டுவினுடைய பிள்ளைகளை வந்து அன்வைஸ், அதாவது ஞானமே அற்ற அந்த, அதாவது அஜ்ஞானத்துல உழநிட்டு இருக்கக்கூடிய இந்த திருதராஷ்டிரர் மக்கள் இவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்த உலகத்திலே வாழவே விடாம செஞ்சிட்டு இருந்தாங்க அவங்க வந்து. அண்ட் என்டிவரிங் டு என்த்ரோன் ஹிஸ் ஓன் சன்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளைகளுக்கே இந்த பதவி, அந்த வந்து ராஜா என்ற அந்த பதவி கொடுக்கணும், கிங்டம், அதுதான் அவனுடைய எண்ணமே. சோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இட்ஸ் நாட் லாடிபிள், அது வந்து அக்செப்டபிளே கிடையாது, தர்மமான செயல் கிடையாது இல்லையா. சோ the science already clearly indicated the whole Guru dynasty would be killed. அந்த சங்க நாதங்கள் எதை வந்து குறிக்கின்றது என்றால் இந்த குரு வம்சமே அழிய போகின்றது அப்படிங்கிற அந்த இண்டிகேஷன் தான் குறிக்கின்றது என்று சஞ்சயன் வந்து ஃபீல் பண்றாரு ஆக்சுவலி. சோ அதாவது பீஷ்மர்ல இருந்து, அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிள்ளைகள் பீஷ்மர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன், அதாவது கௌரவர்கள், பாண்டவர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், அதாவது பாத்தீங்கன்னா பேரன்மார்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல அழியத்தான் போகிறது அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் உணர முடிந்தது. சகோஷோதார்த்த ராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயத், இதுதான் ஹிருதயானி வியதாரயத், அதாவது ஹிருதயங்கள் சிதறலாயின அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நபஷ்சா பிருத்திவிம் சைவ துமுலோ அபியானு நாதயன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைப்ரேஷன், சுகோஷம், அந்த அதிர் ஒலி, அதாவது அந்த சங்க நாதங்கள் எல்லாமுடைய அதிர் ஒலி பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் வந்து அவருடைய ஹிருதயங்கள் எல்லாமே சிதறலாயின. சோ நபஹ த ஸ்கை, அதாவது வானத்துக்கும் பூமிக்குமே வந்து பாத்தீங்கன்னா இடையிலான அந்த டிஸ்டன்ஸ்ல வந்து அந்த வைப்ரேஷன் வந்து ஹெவியா கேட்கறது அவங்களுக்கு. சர்ஃபேஸ் ஆஃப் த எர்த் துமுலோ அப்ரோரியஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து பெருசா இருக்கு அந்த சங்க நாதங்களுடைய இதுவும். அதை வந்து கேட்கறதுக்கு அப்யூனா நாதயன் ரீசவுண்டிங், திரும்ப திரும்ப அது வைப்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பயத்தை வந்து கொடுக்கின்றது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 20th அத வியவஸ்திதான் திருஷ்வா தார்தராஷ்டிரான் கபித்வஜா. கபித்வஜா என்பது கபித்வஜா, அதாவது பாத்தீங்கன்னா கபி என்றால் குரங்கு, துவஜம் என்றால் அந்த எம்ப்ளம், அந்த இவர் பாண்டவர்களுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் உட்கார்ந்திருக்கார். பிரவித்தே சஸ்திர சம்பாதே தனுர் உத்யாய்ம பாண்டவா ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதம் அஹா மஹிபதே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதற்கு மேல தேர் அப்பான், வியவஸ்திதான் சிச்சுவேட்டட், திருஷ்டுவா லுக்கிங் அட் அந்த கொடியில, தார்தராஷ்டிரான் பிள்ளைகள், அதாவது திருதராஷ்டிரனுடைய மக்கள், கபித்வஜா whose flag was marked with Hanuman, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களுடைய அந்த இதுல பாத்தீங்க கொடியில வந்து பாத்தீங்கன்னா ஹனுமனுடைய சிம்பலம், அந்த சிம்பல் வந்து பொருத்தி இருக்கு. பிரவிர்த்தே who while about to be engaged, ஸோ அதாவது அவர் டைரக்டா வந்து போர்ல வந்து தேவர்கள் இதுல வந்து பங்கு கொள்ளக்கூடாது, மனிதர்கள் புரியக்கூடிய போர்ல வந்து தேவர்களோ அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட எதுவுமே வந்து இந்த போர்ல பங்கு கொள்ளக்கூடாது என்பது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா கர்ணனுடைய கவச குண்டலங்களும் வந்து நம்ம இந்திரன் வந்து வாங்கி சென்றார். ஏன்னா தட் இஸ் த ரீசன், போர் வந்து மனிதர்களுக்கு மத்தியம்தான், ஆனா அதுல வந்து தேவர்களுடைய அங்கம் எதுவுமே அதுல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ஸோ அதே மாதிரிதான் வந்து பீமன் வந்து ஹனுமன் கிட்ட வந்து சப்போர்ட் கேட்க போகும்பொழுது கூட அவர் வந்து நான் செய்ய முடியாது, உன்னுடைய கொடியில் நான் இருந்து உனக்கு அந்த அருள் மர்சி மட்டும் இருக்கும் எப்பவுமே. சோ தனு அப்படின்னாக்கா பவ் அண்ட் ஆரோஸ், அதாவது பாத்தீங்கன்னா சஸ்திர சம்பதே தனுஹ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வில்லும் அம்பும். உதாம்யா ஆஃப்டர் டேக்கிங் அப் பாண்டவா த சன் ஆஃப் பாண்டு அர்ஜுனா ரிஷிகேஷம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணரை பார்த்து வாக்கியம் பின்வருமாறு கூறலாகின்றான். மஹிபதே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா at the time அர்ஜுனா சன் ஆஃப் பாண்டு is seated in the chariot, அந்த அந்த ரதத்துல உட்கார்ந்து இருந்தவன் his flag marked with ஹனுமன், அவருடைய ரதத்தினுடைய கொடியில பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் took up his bow, அவருடைய வில்லையும் அம்பையும் எடுத்து காண்டிவத்தை எடுத்துக்கொண்டு prepared to shoot his arrows, அதாவது யாரோட நம்ம வந்து போர் புரியணும் அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக அந்த வில்லையும் அம்பையும் எடுக்கிறான். சோ அர்ஜுனன் வந்து பின்வருமாறு ரிஷிகேஷரை பார்த்து கூறலாகின்றான். So the emblem of Hanuman on the flag of Arjuna is another sign of victory. So இதெல்லாம் லிஸ்ட் பண்ணிக்கணும் நீங்க. So what are the basic reasons for the victory of Pandavas அப்படிங்கிறது. ஒன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்தலம், ரெண்டாவது பகவானே அங்கே இருக்கார். ஃபர்ஸ்ட் மெயின் பாயிண்ட் வந்து பகவான் தான். ரெண்டாவது அங்க தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய அந்த ஸ்தலத்தினுடைய பெருமை. மூன்றாவது ஹனுமன் இருக்காரு, அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயாரும் இருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து அந்த அக்னி தேவன் கொடுத்த தேரு, அதுக்கப்புறம் காண்டீவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா திவ்ய அஸ்திரம் அவன்கிட்ட இருக்கிறது. இத்தனைக்கும் கலந்து அவர்கள் எல்லாருமே தர்மத்தை சார்ந்தவர்கள். இது எல்லாமே வந்து அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ்னஸ். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா தர்மம் வெல்லும் என்பதற்கான அறிகுறிகள் இது எல்லாமே. சோ லிஸ்ட் பண்ணி வச்சுக்கணும் நீங்க இதெல்லாமே. The emblem of Hanuman on the flag of Arjuna is another sign of victory because Hanuman cooperated with Lord Rama. So Lord Rama யாரும் வேற யாரும் இல்ல, ராமா கிருஷ்ணா எல்லாரும் ஒண்ணுதான். சோ ராமருக்கு எப்படி ஹனுமன் வந்து சப்போர்ட்டா நின்னாரோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் வந்து ராம மாதிரியே இருக்கக்கூடிய நம்ம கிருஷ்ணருக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த எம்ப்ளம் ரூபத்துல கீழே கூடவே சேவகனாக இருக்கின்றார். emerged victorious. So 22, 21, 22. Arjuna uvacha शेनयोरुभयोर् मध्ये रथं स्थापय मेच्युता यादव्येथा ऋषिकेशं योधुकामान् अवस्थितान् कैर्मया सहायोध्यव्यम् अस्मिन् रणसंयुध्य मे. அதாவது அர்ஜுனன் கூறலாகின்றான், சேனையோர் உபயோர் மத்தியே, அதாவது இங்க இருக்கக்கூடிய சேனையோர் உபயோர், அதாவது ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சேனைகளுக்கு மத்தியில ரதம், அந்த ரதத்தை ஸ்தாப்பையே அச்சுதா நிறுத்துவாயாக அப்படின்னு. அச்சுதா என்றால் இன்ஃபாலபிள், தவறி விழாதவர். இந்த மூன்று குணங்களுக்கு உட்பட்ட இந்த பௌதிக உலகத்துல அவர் என்னைக்குமே தவறி விழுது கிடையாது. இஸ் above all this அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், மூன்று உலகங்களுக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கறது வந்து நாம வந்து தெரிஞ்சு கொள்ளணும். யாவத் as long as ஏதான் ரிஷி மே லுக் நிரீக்ஷிக்கே, அதாவது நான் யாரோடு போர் புரிய வேண்டும் பொருந்த வேண்டும் என்பதை நான் பார்க்க வேண்டும். அதனால ரெண்டு படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு என்ன ரதத்தை வந்து நிறுத்துங்க அப்படின்றத வந்து வேண்டுகோள் வைக்கின்றான். சோ இது வரைக்குமே ஃப்ரெண்ட் என்ற முறையில தான் அவங்களுடைய கான்வர்சேஷன் நடக்கிறதே. ஃபர்ஸ்ட் சாப்டர் முழுவதுமே வந்து அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மா எங்கேயுமே வந்து ஒரே ஒரு வார்த்தை தான், இங்க இருக்கக்கூடிய குரு வம்சத்தினை பார் அப்படின்னு மட்டும்தான் அவர் ஒரே வார்த்தை தான் சொல்லுவார் இந்த சாப்டர்ல. மிச்சம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சூழ்நிலைகள். சோ அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரியாததுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே விளக்க ஆரம்பிப்பான். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். So please draw my chariot between the two armies so that I may see who is present here, who is desiring to fight. என்னோட போர் முனையில யார் பொருந்துவாங்கன்றதை நான் பார்க்க வேண்டும். அதனால இந்த சேனையோர் உபயோர் ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சேனைகள் மத்தியில ரதத்தை ஸ்தாபயமே அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார் ஆக்சுவலி. So although he is addressable, infallible, so அவர் எப்பவுமே வந்து இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டவர் கிடையாது பகவான். சோ ஆனா அப்படி இருந்தும் கூட இந்த பௌதிக இயற்கையில அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்த காரியங்கள் எண்ணற்றவை. சோ பார்த்த சாரதியாக அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் முனையில வந்து இருந்தார்.
அவர் வந்து தேருடைய கடிவாளத்தை மட்டும் அவர் கையில வச்சிருந்தில்ல, அதாவது உன்னதமான டிவோட்டியான அர்ஜுனனுடைய மன கடிவாளத்தையுமே அவர் கையில தான் வச்சுட்டு இருந்தார் ஆக்சுவலி. சோ ஒரு உன்னதமான பக்தனுடைய மன கடிவாளம் எப்பொழுதுமே வந்து பகவான் கையில தான் இருக்கும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நாம வந்து நாமளே எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தவறுகள் செய்வோம். எது நன்மை, எது தீமை, எது கரெக்ட், எது வந்து சரி, எது தவறு அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு ரொம்ப கம்மி. ஆனா அதே வந்து பகவானுக்கு தெரியும் நமக்கு எது நன்மை, எது ஆனது, எது வந்து நமக்கு வந்து பாவங்களுக்களோட நம்ம வந்து பந்தப்படுவோம் அப்படிங்கிறது எல்லாமே பகவானுக்கு தெரியும். அதனாலதான் நம்மள வந்து அவருக்கு நாம சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு எது நன்மை என்பது அவர் வந்து உள்ளுக்குள்ள இருந்து கொடுப்பார். அதனால நம்மள வந்து வில் பி கண்ட்ரோல்டு பை ஹிம். சோ நமக்கு ரட்சணை என்பது அவர்கிடத்திலிருந்து வருகின்றது. அதே நிலையில தான் இன்னைக்கு அர்ஜுனனும் வந்து நம்ம பகவான் கிட்ட வந்து இருக்கார். The servitor is always ready to render service to Lord. இது எப்படின்னா, ஒரு உன்னதமான உத்தமமான ஒரு பக்தனுக்கு பகவானே வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்வெண்ட் ஆயிடுவார். அவருக்கு அவன் சர்வெண்ட் ஆனா அவரும் வந்து அவனுக்கு சர்வெண்ட் ஆயிடுவார். அதனாலதான் இந்த பிரேம பக்தியில வந்து பகவான் எப்பவுமே மாட்டிக்கணும்னு நினைக்கவே மாட்டார். ஏன்னா அவரே வந்து ஸ்வயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவை செய்ய வேண்டிய நிர்பந்தம். இப்ப பார்த்த சாரதியாக வந்து சேவை புரிகின்றார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. சோ அதுவும் வந்து அவருடைய சேவை இல்லைன்னா இந்த இந்த வார்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போர் முனையில வந்து பாண்டவர்கள் வந்து வெற்றி கண்டிருக்கவே மாட்டார்கள் இல்லையா? சூதுகள் நிறைய நடந்தது. ஆனாலும் இறுதியில தர்மத்தை வெல்வதற்காக நிறைய சூழ்ச்சிகள் நடந்தது. ஆனா அதனுடைய வெற்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்திற்கே வரணும்னு நினைச்சுதான் பகவான் எல்லாத்தையுமே செஞ்சார். So Sarvetar, as a pure devotee of Lord, Arjuna has no desire to fight. அவருக்கு எந்த ஆசையுமே இல்லை, போர் புரியணும்ன்ற ஆசைலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த தரப்புல இருக்கவங்களும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தம்பி அண்ணன்மார்கள் அந்த மாதிரிதான் அந்த பக்கம் இருக்கிறவங்க கூட, தன்னுடைய பாட்டனார், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம குரு, எல்லாருமே வந்து அவங்கள எல்லாரையும் கொன்னுட்டு நம்ம வந்து இந்த ராஜ்யத்தை ஆளணுமான்ற அந்த ஒரு உணர்வு தான் வந்து அர்ஜுனருக்கு இருக்கிறது. பட் he was forced to come to the battlefield by the abstention of துரியோதனா. துரியோதனன் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தா, அவங்களுக்கு ஒரு 5 ஊர் கொடுத்திருந்தா கூட அவங்க வந்து இந்த போருக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவன் 5 ஊசி மனை அளவுக்கு கூட வந்து இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான் இல்லையா கிருஷ்ணருடைய தூது போகும் பொழுது. அதனாலதான் வந்து இந்த போரே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் ஆனது. யோஷ்யமானாம் அவேக்ஷ்யாஹம் யாயேத்ர சமாகதஹ தார்தராத்ரஸ்ய துர்புத்தே யுத்தே பிரியா சிக்ஷேர்ஷவா. துர்புத்தே அதாவது பாத்தீங்கன்னா துருதராஷ்டனுடைய மகன்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னா கெட்ட புத்தி இல்லையா? சோ அதுதான், அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை பேரும் இந்த போர் முனையில வந்து நின்றுட்டு இருக்காங்க. லெட் மீ சி தோஸ் ஹூ கம் டு ஃபைட் ஹியர். இந்த போர்ல வந்து யாரெல்லாம் போர் புரியறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. விஷிங் டு ப்ளீஸ் த ஈவில் மைண்டட் சன் ஆஃப் திருதராஷ்டிரா. துரியோதனனை வந்து மகிழ்விப்பதற்காக யாரெல்லாம் இங்க வந்து போர் புரியறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கறத வந்து நான் பார்க்கணும்ட்டு சொல்றாரு. It was also fact that he wanted to see them to make estimate of the strength which he had to face, although he was quite confident of the victory because Krishna is sitting by his side. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணர் தன் தரப்புல இருக்கிறதுனால வெற்றி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்ன்ற அந்த நம்பிக்கை வந்து அர்ஜுனருக்கு இருந்தது. இருந்தாலும் அந்த தரப்புல யார் யார் இருக்காங்கங்கறத வந்து பார்க்கணும்னு நினைச்சார் ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். சஞ்சய உவாச்ச ஏவ முக்தோ ரிஷிகேஷோ குடாகேஷேன பாரதஹ சேனையோருபயோர் மத்தியே ஸ்தாபயேத்வாரதோதமம். சோ இவ்வாறு பேசிய அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகேஷர் குடாகேஷான பாரதான்ட்டு நிறைய இடத்துல ரெப்ரசன்ட் பண்ணுவாரு. நான் என்ன பரத வம்சத்தினுடைய தோன்றலாக அவங்க வந்து அந்த பரம்பரை வந்து வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பரதா என்று நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாரு. குடாகேஷேனா, குடா என்றால் பாத்தீங்கன்னாக்கா நித்திரை, கேஷேனா அப்படின்னாக்கா நித்திரையை வென்றவர். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூஸா பகலும் ராத்திரியுமே வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனரால வந்து ராத்திரில கூட போர் புரியக்கூடிய வல்லமை, தூக்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெல்லக்கூடிய தன்மை அவனுக்கு உண்டு. So thus being addressed by Arjuna, Lord Krishna drew up the fine chariot in the midst of the இரண்டு படைகளுக்கு மத்தியில போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு போய் விடுறாரு ஆக்சுவலி. யுக்தா அட்ரஸ் ரிஷிகேஷா, குடாகேஷா அண்ணா அர்ஜுனரை குறிக்கிறது. பாரதா the descendant of
பரத வம்ச தோன்றல் ஆக்சுவலி. சேனையோ அதாவது சேனையோர் அது 2 படைகளுக்கு, உபயோர் 2 பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள், மத்தியே ஸ்தாபயேத்வா நிறுத்துகின்ற, ரதோத்தமம் அதாவது ரதத்தை வந்து நிறுத்துகின்றார். சோ ஸ்லீப் இஸ் ஆல்சோ அதாவது நித்திரை, அதாவது அறியாமை என்னும் அந்த நித்திரை, அறியாமையை வந்து நம்ம வந்து நித்திரையாக நம்ம எடுத்துக்கொள்கின்றோம். சோ விழிப்புணர்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்திற்கு நம்ம வந்து ஒப்பிடுகின்றோம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எய்தர் இன் வேக்கிங் ஆர் இன் த ஸ்லீப் டிவோட்டி ஆஃப் லார்ட் கேன் நெவர் பி ஃப்ரீ ஃப்ரம் திங்கிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூக்கத்திலயும் சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம விழித்திருக்கும் பொழுதும் சரி, அதாவது ஒரு உன்னதமான பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி நினைக்காத அந்த டைமே இருக்காது. சதா சர்வ காலமும் ஆழ் மனசுல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த நினைவுகள் வந்து இருக்கும். அதாவது நாமங்கள் எல்லாமே போயிட்டே தான் இருக்கும். அவருடைய நாமங்கள், அவருடைய உருவம், அதாவது பாத்தீங்கன்னா மனசுல பதிஞ்சிட்டு இருக்கும். குவாலிட்டி அண்ட் பாஸ்ட் டைம்ஸ், அவருடைய லீலைகளை வந்து நாம எப்பவுமே கேட்டுட்டு இருப்போம். So next 25th ஸ்லோகம். பீஷ்ம துரோண பராமுக்தः சர்வேஷாம் சாமஹிஸ்திதம் உவாச பார்த்த பஷ்யைதான் சமவேதான் குருன் இதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் பாத்தீங்கன்னாக்கா இந்த துரோணாச்சாரியார் யார் இந்த பக்கம் பாக்குறான், பிரமுக்தக இன் ஃப்ரண்ட் ஆஃப் சர்வேஷம் எல்லார் முன்னாலையும், மஹிஷ்டிதம் சீஃப்ஸ் ஆஃப் த வேர்ல்டு. அந்த அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரை வெல்றதுக்கு யாருமே கிடையாது இல்லையா இந்த லோகத்துல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு முன்னாடி போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் சொல்றார் வந்து இந்த இங்க ஒன்னு எல்லாருமே பார் அப்படிங்கிற அந்த இதுதான் சொல்றது. இந்த பிரசன்ஸ் ஆஃப் பீஷ்மா அண்ட் துரோணா அண்ட் அதர் சீஃப்டன்ஸ் ஆஃப் த வேர்ல்ட், ரிஷிகேஷா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் பிஹோல்ட், இங்கே பார்த்தா ஆல் குருஸ் ஆர் அசம்பிள்ட் ஹியர், குரு வம்சத்தினை பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகவான் வந்து சொல்கின்றார். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பகவான் பேசுறார் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்லோகத்துல. அதுக்கப்புறம் எல்லாமே அவரு பாத்தீங்கன்னாக்கா கேட்டுன்னு இருக்கார். அர்ஜுனன் என்னென்ன பேசுறாரோ அது எல்லாத்தையுமே வந்து கேட்க ஆரம்பிக்கின்றார். ஆக்சுவலி he had agreed to be a charioteer of Arjuna. So now what the Krishna mean, what he told to Arjuna, behold of the gurus, இங்கே பார் அனைத்து குரு வம்சத்தினரை பார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அவன் திசை அவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா மன ஓட்டம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கவங்க யார் யாரு அப்படிங்கறது வந்து கிளியரா பாத்துக்கணும் பிஃபோர் ஃபைட்டிங். ஏன்னா அந்த சஞ்சலம் என்பது இருக்கக்கூடாது. ஒன்ஸ் போர் புரிய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து ஸ்திரமான மனசோட செய்யும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வெற்றி வாகை சூட முடியும். ஆனா அவன் ஒரு உன்னதமான பக்தனுக்கு பாத்தீங்கன்னாக்கா கருணை என்பது பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான ஒரு குவாலிட்டி. அந்த இரக்கத்தினால வந்து இவன் வந்து போர் புரியாம போயிட்டான்னா என்ன பண்றதுன்றது முன்னரே வந்து உணர்ந்த நம்ம பகவான் அவனுக்கு அந்த மன கண்ணோட்டத்திலே பாத்தீங்கன்னாக்கா அந்த சிந்தனைகளை வந்து எடுத்துட்டு வந்து முன்னாடி நிறுத்துறார். இங்க பார் உன்னுடைய தாத்தா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் எல்லாருமே உன்னுடைய வம்சத்தினவர்களை எல்லாரையுமே பார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா காட்டுகின்றார். சோ அந்த பக்கம் வந்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அப்பதான் வந்து அந்த உண்மை நிலவரத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா உணர ஆரம்பிக்கின்றார். யாரு? நம்ம அர்ஜுனர். தத்ர பஷ்யாசி தான் பார்த்தா பித்ராந்தா பிதா மகான் ஆச்சார்யான் மாதுலான் பிரத்தான் புத்ரான் பௌத்ரான் சஹிம்ஸ்ததா ஸ்வசுரான் சுஹதஸ்சைவ சேனையோருபயோரபி. அதாவது பிதாமகன் பீஷ்மர், ஆச்சாரியன் துரோணாச்சாரியார், மாத்துலான் அதாவது பாத்தீங்கன்னா மாமன்மார்கள், அதுக்கப்புறம் வந்து புத்ரான், அதுக்கப்புறம் வந்து பௌத்ரான் அதாவது பிள்ளைகளும், அதுக்கப்புறம் பேரன்களும், சஹிம் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இங்க ஒன்று கூடியிருக்கிறார். எல்லாரையுமே பார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்ல ஆரம்பிக்கின்றார். எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கின்றார். அதாவது தாய் வழி வந்த அந்த அதாவது சல்லியன் கூட அந்த அந்த பக்கத்துல தான் இருக்காரு இல்லையா, எல்லாத்தையுமே பார்க்கிறாரு எல்லாத்தையுமே. சோ 2 பக்கத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்க்கும்பொழுது பிள்ளைகளான துரியோதனுடைய பிள்ளைகள் லக்ஷ்மணன், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன், கிருதவர்மன், இவங்க எல்லாரையுமே அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கின்றான். தான் சமிக்ஷையஷா கௌந்தேய சர்வான் பந்தூன் அவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்டோ விஷிதான் இதம் அப்ரவீத். ஸோ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது he saw all the different grades of friends and relatives. He became overwhelmed with the compassion and spoke thus. ஸோ கருணையால பாத்தீங்கன்னாக்கா பின்வருமாறு வந்து பேசலாகின்றான். யாரு? அர்ஜுனன். ஆக்சுவலி அர்ஜுன உவாச்ச
दिष्टमें स्वजनं कृष्णा युष्यं समुपस्थितं शीदन्ति मम गात्राणि मुखं सा परिशुष्यति. ஸோ அர்ஜுனர் சொல்றாரு திருஷ்டா ஆஃப்டர் சீயிங், அதாவது திருஷ்டி அப்படின்னாலே நம்ம பார்வை என்றோம் இல்லையா, அதேதான் அந்த மீனிங். திருஷ்டுவா அவர் முன்னாடி பார்க்கிறார், இமம் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்தையும், ஞானம் ஜனம் ஜனம் ஸ்வஜனம், ஸ்வஜனம் என்பது தன்னுடைய தன் தரப்பு இருக்கக்கூடிய மக்களையும் பார்க்கின்றான். யுயுத்சவம் எல்லாருமே போர் புரியணும்ன்ற அந்த அந்த உறுதியான மனதோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஃபைட்டிங் ஸ்பிரிட். பஸ்திதம் எல்லாரும் நின்று அவனால பார்க்க முடியும். சீதந்தி குவெரிங், அதாவது அவனுக்கு உடல் எல்லாம் நடுங்க ஆரம்பிக்கணும். காத்ராணி கை கால்கள் எல்லாமே வந்து என்னுடைய கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பிக்கணும். முகம், முகம் மீன்ஸ் அதாவது நான் வாய். ஸோ அதாவது பரிசுஷ்யத்தே உலர்கின்றது, வாய் வந்து உலர தொடர்கின்றது. ஸோ ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி எல்லாம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கூட வரக்கூடிய ஒரு வியாதி தான் அது. அதாவது சில பேருக்கு வந்து பயத்தினால உடல் எல்லாமே வேர்க்கும், அதுக்கப்புறம் வந்து நாக்கு உலரும், கால் கைகள் நடுக்கம், இது எல்லாமே நமக்கு வரக்கூடிய இயல்புகள் தான். ஸோ அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அழிய போகின்றார்கள் இந்த போர்ல அப்படின்ற அந்த மனசுல பதியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து உடல் கை கால்கள் எல்லாம் நடுங்குகின்றன. அதுக்கப்புறம் வந்து நாக்கு உலர்ந்து போகின்றது. Any man who is genuine devotion to Lord, so as all the good qualities which found in the godly persons or in demigods, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் தெய்வீகமான அந்த மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இயல்புகள் எல்லாமே ஒரு உன்னதமான பக்தனுக்கு எப்பொழுதுமே இருக்கும் இல்லையா. ஸோ காட்லி ஃபீச்சர்ஸ், ஏன்னா அடுத்த கருணை என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த கருணையால தான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து அவனுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ நான் டிவோட்டிக் வந்து அந்த மாதிரி இருக்காது, குட் குவாலிட்டிஸ் இருக்காது. அர்ஜுனா சீயிங் இஸ் கிங்ஸ்மேன், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே அந்த போர்க்களத்துல பார்க்கும் பொழுது overwhelmed with the compassion, அதாவது பாத்தீங்கன்னா கருணையால், for them who has decided to fight among us themselves, தங்களுக்குள்ளே வந்து ரெண்டு தரப்புலயுமே இருக்கவங்க உறவினர்கள் தான், நண்பர்கள் தான், எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப அடிச்சுக்க போறாங்க, இறக்க போகின்றோம் என்று பார்க்கும் பொழுது அவனுக்கு கருணையால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு கை கால்கள் எல்லாமே நடுங்க ஆரம்பிக்கின்றது. The limbs of his body begin to quiver and the mouth became dry, நாக்கும் உலர்கின்றது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ப்ராக்டிக்கலி த ஹோல் கம்யூனிட்டி எல்லா தன்னுடைய ரத்த சம்பந்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அங்க ஒன்று கூடி இருக்கின்றது. எதுக்காக? போர் புரிவதற்காக. ஸோ அதை பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வருது. ஸோ ஒருத்தருக்கு இந்த சிம்டம்ஸ் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா மன வலிமை என்பது குறைந்துவிடும், டியூ டு வீக்னஸ், பட் டியூ டு சாஃப்ட் ஹார்ட்டட்னஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் த பியூர் டிவோட்டி. ஸோ உன்னதமான பக்தனுடைய இயல்பு அதுதான். ஸோ சாஃப்டான ஹிருதயம் ஆக்சுவலி. यस्याष्टि भक्तिर् भगवत्य अकिंचना सर्वैर्गुणैस्तत्र समास्ते सुरः हरावा अभक्तस्य कुतो महद्गुणा मनोरत्नानेस्ता ரத்தேனாஸ்தி தவாதோ பஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பாகவதத்துல 5வது கேண்டோல 18வது சாப்டர்ல 12வது ஸ்லோகம் இது. ஒன் ஹூ ஹாஸ் அன்ஃபிளிஞ்சிங் டிவோஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான இருக்கக்கூடிய பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தவித கலங்கங்களும் இருக்காது, டைவர்ஷன் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு உறுதியான பக்தி, அன்ஃபிளிஞ்சிங்னாலே திடமான அந்த இது பக்தி டுவர்ட்ஸ் ஹாஸ் ஆல் குட் குவாலிட்டிஸ் ஆஃப் த டெமிகாட். தேவர்களுக்கு என்ன இயல்புகள் இருக்கோ தெய்வீக குணங்கள் அனைத்தும் அந்த உன்னதமான பக்தனுக்கு இருக்கும். One who is not a devotee of Lord has only material qualification and are of little value. ஸோ பக்தன் அல்லாதவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட இயல்புகள் தான் அவர்களிடத்தில் இருக்கும். This is because he is hovering on the mental plane and he certainly be attracted by the glaring material energy. அது ஏன்னாக்கா அவர்களுக்கு பக்தி என்பது இல்லை, ஆனா இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் மேல பற்றுதல், அதனால பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய திங்கிங் ப்ராசஸ், அவங்க அப்ளிகேஷன் எல்லாமே இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுலதான் அவங்க வந்து அதை உபயோகப்படுத்துவாங்க. அதனால எப்பொழுதுமே இந்த பௌதீக இயற்கை மேலதான் அந்த குணாதிசயம் இருக்கும். ಮಂಜು ಸ್ವಲ್ಪ ಲೈಟ್ ಆಗ್ತೀಯ ಕಣೋ ಇಲ್ಲಿ. ಸೆಕೆಂಡ್ ಅಂಡ್ ಥರ್ಡ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಮಾ, ಡೋರ್ ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿ. ಸೊ ವೇಪಾ
वेपातुश्चा शरीरे मे रोमहर्षश्च जायते गाण्डीवं समस्तते हस्तात् त्वच्चैव परिधायते वेपातुः ட்ரெம்பிளிங் பாடி நடுங்கி கொண்டிருக்கின்ற உடலோட சரீரம் சரீரா மீன் சரீரம் ரோமஹர்ஷ ரோமம் என்றால் அந்த மயிர்கூச்செரிக்கின்ற அந்த தன்மை சோ அந்த இந்த நம்ம உடல் மேல கூட பாத்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போகும் பொழுதும் சரி சில சமயம்ல பாத்தீங்கன்னாக்கா இது வந்து தூக்கி நிற்கும் இல்லையா சோ ஜாயத்தே இஸ் டேக்கிங் பிளேஸ் காண்டீவம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் கையிருந்த அந்த வில்லு வந்து பாத்தீங்கன்னாக்கா நழுவுகின்ற ஸ்மரஸ்தே ஸ்லிப்பிங் நழுவுகின்றது ஹஸ்தாத் என் கைகளிலிருந்து நழுவுகின்றது ஸ்கின் சர்டன்லி பரிதாயத்தே பர்னிங் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு உடலும் எரிகின்றது நடுக்கம் எல்லாமே இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்றேன் மை பாடி இஸ் ட்ரெம்பிளிங் காண்டீவம் மை ஏர் இஸ் ஸ்டாண்டிங் ஆன் ஹெட் மை போ இஸ் ஸ்லிப்பிங் என்னுடைய ரோமமும் பாத்தீங்கன்னாக்கா எரிகின்றது அப்படிங்கறது வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார் so two kinds of trembling so ஒன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டிங் ஹேர் ஆன் த எண்ட் அதாவது இந்த நம்ம உடல்ல கூட பாத்தீங்கன்னாக்கா மயிர்குச்சம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா நிக்கும் இல்லையா அது எய்தர் ஒண்ணு வந்து ஸ்பிரிச்சுவல் அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீகமான அந்த நிலையை வந்து நம்ம உணரும் பொழுது அந்த பரவச நிலை வரும் பொழுது அந்த மாதிரி நமக்கு தெரியும் ஆர் அவுட் ஆஃப் கிரேட் ஃபியர் இன்னொன்னு வந்து பயத்தினால சோ ஒன்னு பயத்தினால அது மாதிரி நிக்கும் இன்னொன்னு பக்தி பரவசத்தினால அது மாதிரி நிக்கும் சோ there is no fear in transcendental realization பக்தியில வந்து நமக்கு பயமே இருக்காது பரவச நிலை அது ஆனந்தம் பேரானந்த நிலை அது இப்ப ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் ஃபியர் தான் இவருக்கு இருக்கு யாருக்கு நம்ம அர்ஜுனருக்கு வந்து சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஆர் அவுட் ஆஃப் மெட்டீரியல் ஃபியர் பௌதிக இயற்கை இதுல என்னன்னாக்கா நம்ம இந்த உயிர்வாழிகள் எல்லாம் இறக்க போகின்றார்களே அப்படிங்கிற அந்த பயம் அவருக்கு திஸ் இஸ் எவிடென்ட் ஆஃப் அதர் சிம்டம்ஸ் ஆல்சோ he became impatient அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரால் வந்து பேஷன்ஸா இருக்க முடியல அவரால் அவர் மனதையும் அவருடைய செயல்களையும் கட்டுப்படுத்தவே முடியல காண்டீவமும் பாத்தீங்கன்னாக்கா அவர் கைகளிலிருந்து நழுவுகின்றது ஹிருதயமும் வந்து எரிய ஆரம்பிக்கின்றது so he feels burning sensation on the skin also so these are all due to the material conception of life ஏன்னா இது எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட உணர்வுகள் சோ ஏன்னா நாம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பந்தப்பட்டிருக்கின்றோம் இந்த பிசிக்கல்லி நம்ம பார்த்து இப்ப நம்ம ஃபேமிலி சோ அங்க நம்ம ஃபேமிலியில யாருக்காவது ஒரு சின்னதா ஏதாவது ஆனா நமக்கு எப்படி அதை வந்து தாங்கி கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லையோ அதே மாதிரிதான் அந்த நிலையில தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் இருக்கிறார் நச்சா ஷாக்கோன் சக்னோமி அவிஸ்தாத்தும் பிரம்மாத்வீவ சமே மனஹ நிமித்தானி சாபஷ்யாமி விப்ரரிதானி கேசவா அதாவது சக்னோமி அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னால என்னால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவஸ்திதான் என்னால ஒரு நிலையில இருக்க முடியல பிரமதி ஃபர்கட்டிங் நான் எனக்கு எல்லாமே மறந்து போகக்கூடிய அந்த தன்மைக்கு நான் போகின்றேன் மனது எல்லாமே நிமித்தானி காசஸ் இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ ஃபோர்சி விபிராதானி அதாவது ஜஸ்ட் த ஆப்போசிட் கேசவா அதாவது பாத்தீங்கன்னா ஐ எம் அன்ஏபிள் டு ஸ்டாண்ட் ஹியர் எனி லாங்கர் என்னால இங்க நிற்க முடியவில்லை ஐ எம் ஃபர்கெட்டிங் மைசெல்ஃப் என்னையே நான் மறந்து போகின்றேன் அதாவது அவரை இழக்கக்கூடிய தன்மைக்கு வருகின்றார் மைண்ட் இஸ் ரீலிங் மனது ஒருநிலைப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஃபோர்சி ஒன்லி ஈவல் இங்க எல்லாம் வெறும் அழிவு மட்டுமே எனக்கு தெரிகின்றது அப்படின்றது வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார் யாரு நம்ம அர்ஜுனன் he unable to stay in the battlefield he is forgetting account of the weakness of his mind மனது வந்து அவரால் வந்து கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள முடியவில்லை சோ பயம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய மீனிங் வந்து ஃபியர்ஃபுல்னஸ் பயத்தினாலையும் அதுக்கப்புறம் வந்து லாஸ் ஆஃப் மென்டல் ஈக்குவலிபிரியம் டேக் பிளேஸ் இன் த பர்சன்ஸ் அதாவது மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டு கண்டிஷன்ல இருக்கணும் ஸோ அந்த பேலன்ஸ்டு கண்டிஷன்ல இல்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே வந்து நமக்கு நடுக்கம் எல்லாமே வரும் இது ஒரு சுச்சுவேஷனை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில வந்து நம்மளால எதிர்கொள்ளவே முடியாது ஒருநிலைப்படுத்த முடியாது ஸோ இதெல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட நிலைகள் இதுதான் எக்ஸிகியூஷன் ஆஃப் ஒவ்வொரு உயிர்வாழியும் வந்து செய்யக்கூடிய செயல்கள் இந்த மாதிரி தான் இருக்கும் ஏன்னா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுல நாம வந்து
கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றோம். சோ அதுல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இயல்புகளை வந்து நாம கண்டிப்பா வெளிப்படுத்திட்டு தான் இருப்போம். சோ சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கோவத்தினால வெளிப்படுத்துவாங்க, சில பேர் பொறாமைனால வெளிப்படுத்துவாங்க, சில பேர் பார்த்து கருணையால வெளிப்படுத்துவாங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு காரணம் உண்டு. ஆக்சுவலி நிமித்தா இஸ் சிக்னிபிகன்ட். இங்க த வேர்ட் நிமித்தம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது என்னன்னு பார்க்கலாம். when a man sees only the frustration in the expectation, he thinks why I am here. ஸோ அதாவது நமக்கு ஒரு விருப்பு வெறுப்புகள் எல்லாமே நம்மளுடைய இயல்புகள் ஆகிவிடுகின்றது. அது எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட குணாதிசயங்கள், விருப்பு வெறுப்பு, இது எல்லாமே அந்த டியூவாலிட்டிஸ்ல இருமனம் வந்து நமக்கு வரும் பொழுது அதற்கேற்றாற் போல நம்மளுடைய சுபாவம் அதனுடைய வெளிப்பாடு எல்லாமே தெரியும். ஒரு ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளால எதிர்கொள்ள முடியாம போகும் பொழுது நாம எதுக்கு அங்க இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு கொஷின் வருது இல்லையா, தட் இஸ் கால்ட் அஸ் த நிமித்தம் அப்படின்றது. ஸோ எவ்ரி ஒன் இஸ் இன்ட்ரெஸ்டட் இன் ஹிம்செல்ஃப் அண்ட் இஸ் ஓன் வெல்ஃபேர். இங்க எல்லாமே நம்மளுடைய சொந்த நன்மைகளை பற்றி தான் நாம என்னைக்குமே வந்து நம்மளுடைய நோக்கமே அதுவாக தான் இருக்கின்றது. நோ ஒன் இஸ் இன்ட்ரெஸ்டட் இன் த சுப்ரீம் செல்ஃப். பகவான் என்ன எதிர்பார்க்கின்றார் இந்த உலகத்து பிரபஞ்சத்துல என்ற அந்த நினைப்பே நமக்கு கிடையாது. அந்த நினைப்பு இருந்தால் நம்ம இந்த பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்கள் துன்பப்படும் பொழுது நாம வந்து அதை வந்து இன்பமாக காணக்கூடிய இந்த சூழ்நிலை, அதாவது எல்லா பேட் திங்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயோ விட்டு விடுவோம். ஆனா நமக்கு என்னன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையில நாம மட்டுமே தான் மேல இருக்கணும். ஸோ வி ஒன்லி ஹாவ் டு அந்த செல்ஃப், தன்னை மாத்திரமே வந்து உயர்ந்த ஸ்தானத்துக்கு எடுத்து செல்லணும்ன்ற அந்த உந்துதல் இந்த உலகத்துல லோக கல்யாணத்துக்காக நம்ம செய்யணும்ன்ற அந்த இதுவே இருக்கிறது இல்லை நமக்கு இன்டென்ஷன். ஆனா எப்பவுமே நம்ம செல்ஃபிஷ்னஸ்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லையா, எல்லாருக்குமே அவர் பொதுவானவர். அனைத்து ஜீவராசிகளும் நல்ல நிலையில இருக்கணும்ட்டு தான் அவர் எப்பவுமே எதிர்பார்ப்பார். அந்த பிரபஞ்ச நன்மைக்கு வந்து நன்மைகள் நடக்கணும்னு நினைப்பார். சோ அதுதான் பகவானுடைய இன்ட்ரெஸ்ட் கூட. இப்ப கூட தர்மத்தை நிலைநிறுத்தணும் இந்த பிரபஞ்சத்துல அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கார். ஸோ தட் இஸ் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் த சுப்ரீம். அந்த அந்த நினைப்பு வந்து நமக்கும் வரணும். அர்ஜுனா இஸ் சப்போஸ் டு ஷோ disregard for his self interest by submission to the will of Krishna. அதாவது ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய சுய சிந்தனை சுய லாபத்திற்காக, அதாவது தன்னுடைய ஃபேமிலி இதெல்லாமே அவர் நினைக்க ஆரம்பிக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்கா அங்கே எல்லாம் என்னுடையது என்னுடையது என்னவர் அப்படிங்கிற அந்த இது வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்கே சுயநலம் என்பது பாத்தீங்கன்னாக்கா வருகின்றது. இந்த பிரபஞ்ச நன்மையை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். தன்னுடைய மனைவிக்கு நடந்த அந்த கொடுமையை வந்து அதை எதிர்த்து நின்று ஃபியூச்சர்ல அந்த மாதிரி ஒரு இது நடக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு நினைக்கணும். ஆனா அவர் அதை விடுத்து இங்க இருக்கக்கூடிய அந்த உயிர்வாழிகள் ஆகி இருக்கக்கூடிய அந்த உடல் விதமா நம்ம வந்து ஐடென்டிபிகேஷன் பண்றோம் இல்லையா, அதனால பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல அவர் பந்தப்பட்டதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நிலைகளை வந்து அவர் அனுபவிக்கின்றார். சோ அதனாலதான் நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்ற பேர். வி ஆல்வேஸ் ஃபர்கெட். ஏன்னா நம்ம எல்லாருமே கண்டிஷன்டு சோல்ஸ், கட்டுண்ட ஆத்மாக்கள். அதனால்தான் நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா இன்பம் வரும் பொழுதும் அகம்பாவம் வருகின்றது, துன்பம் வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து சோகமாக உட்கார்ந்திருப்போம். லெமெண்டேஷன் என்ன, கிரீஃபிங். ஸோ அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்திருப்போம் நம்ம வந்து. ஸோ நச்சாஸ்ரயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்ஷே விஜயம் கிருஷ்ணா நஷா ராஜ்யம் சுஹானிச்ச. எனக்கு ராஜ்யமும் வேண்டாம் வெற்றியும் வேண்டாம், எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறது வந்து ஸ்ரேயோ நமக்கு இங்க நாம செய்யக்கூடிய செயல்கள் எது நன்மை எது தீமை என்றே நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு இந்த போருடைய விளைவினால் வரக்கூடிய ராஜ்யமோ வெற்றியமோ எனக்கு எதுவுமே சுகமோ எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். I don't see how any good can come from killing my own kingsman in the battlefield. என் தரப்பினரை நான் கொல்வதால் எனக்கு என்ன லாபம் வந்து அடையும் என்பது என்னால சொல்ல முடியவில்லை. nor I can so desire any subsequent victory and kingdom or happiness. எனக்கு இதனால் வரக்கூடிய வெற்றியையோ இன்பமோ அந்த ராஜ்யமோ கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றார். so without knowing that one's self-interest is in Vishnu, the conditioned souls are attracted by the bodily relationship, hoping for the better situations. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு
என்ன தேவை அப்படிங்கறத வந்து நாம அவருடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது நம்ம. ஆனா அதனால்தான் நம்ம எப்பவுமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாக இந்த பாடிலி ரிலேஷன்ஷிப். ஸோ ஒருத்தர் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றோம், ஆத்ம ரூபத்துல நம்ம ஐடென்டிஃபை பண்றதே கிடையாது. நம்ம ஐடென்டிஃபிகேஷன் எல்லாமே உடல் ரீதியா தான் இல்லையா? ஆனா இந்த உடல் எப்பொழுதுமே நித்தியமற்றது. இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு பிரிந்த பிறகு இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெட் பாடி தான் சொல்லுவோமே ஒழிய, அந்த உடலுக்குடைய பேரை வைத்து நாம வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் இறந்து போனவருடைய பாடி வருதுன்னாக்கா அவர் வராருன்ட்டு நம்ம என்னைக்குமே சொல்ல மாட்டோம். அந்த அவருடைய பாடி வருதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த உடலுக்கு வந்து மகத்துவம் வந்து ஒரே ஒரு நிலையில மட்டும்தான் மகத்துவம். என்னன்னாக்கா இந்த உடல்ல இந்த ஜீவாத்மா வந்து தங்கும் பொழுது மட்டும்தான் நன்னிலை பெற முடியும். ஏன்னா அந்த ஜீவாத்மா செய்யக்கூடிய கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நற்கர்மங்கள் செய்தால் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த புண்ணியங்கள் கிடைக்கின்றது. அதே மாதிரி பாவங்களிலிருந்து செய்யாம இருக்கிறதும் வந்து இந்த ஜீவன் வந்து அதனுடைய கர்மங்கள் வைத்துதான் அது டிசைட் ஆகுது. அதனால வந்து ஒரு ஆத்மா வந்து நல்நிலை அடையணும்னாக்கா அது ஒரு உடலில் வந்து கண்டிப்பாக வந்து குடிக்கொள்ள வேண்டும். ஸோ அது ஒண்ணுத்துக்கு தான் இந்த பாடி. இன்னொன்னு என்னன்னாக்கா இந்த ஜீவாத்மாவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி எதுன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது பிறந்ததிருந்து இறக்கும் வரை இந்த உடல் மட்டும்தான் அதனுடைய ப்ராப்பர்ட்டி. வேற எந்த ப்ராப்பர்ட்டியுமே வந்து இந்த ஜீவாத்மாவுக்கு கிடையவே கிடையாது. நாம் எல்லாருமே 10 வீடு எல்லாம் பங்களா எல்லாம் வச்சுட்டு இருந்தா கூட அது எல்லாமே வந்து இந்த சோல் ப்ரொப்ரேட்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். நாம சில காலம் அதை வந்து உபயோகப்படுத்தி ஒரு டெம்பரரி ஓனரா இருந்துட்டு தான் நம்ம வந்து செல்கின்றோம். ஸோ இதை நம்ம புரிஞ்சுட்டோம்னாக்கா நமக்கு என்ன தேவையோ அதுக்கு மாத்திரமே நம்ம சம்பாத்தியம் செய்யலாம். பேராசையை நம்ம வந்து கண்டிப்பாக விடணும்ன்ற அந்த மனப்பக்குவமும் நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்ட்ஸ். இதெல்லாமே நம்ம வந்து இதெல்லாமே அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். ஸோ இதெல்லாமே நம்ம யோசிக்கணும். ஸோ இதோட இது தொடர்புடையது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து திங்க் பண்ணணும். ஸோ அது பார்க்கும் பொழுது இந்த உடல் ரீதியான ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து டெம்பரவரி தான். ஆனா ஆத்ம ரூபத்துல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நித்தியமானது. நமக்கு ஒரே ஒரு ரிலேஷன்ஷிப் தான் என்னைக்குமே இருக்கும். அது யாருன்னா பகவான். இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் மட்டும்தான் சம்பந்தம் உண்டு. வேற பிற எல்லாமே இந்த பௌதிக இயற்கையில் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் எல்லாமே சில காலம் மட்டுமே நம்ம கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் போயிடும். நாமளும் போயிடுவோம். அதுக்கு முன்னாடி நாம போவோமோ இல்ல அது நம்ம முன்னாடி அது போவோமோன்ட்டு நமக்கு தெரியாது. அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? 4 விதமான குறைபாடுகளோட பிறந்த நாம் பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி, ஜரா மரண மோட்சம். அதாவது பாத்தீங்கன்னாக்க வியாதி அந்த அந்த இந்த 4ஓட தான் நம்ம பிறந்திருக்கோம் நம்ம. ஸோ இந்த 4 டிஃபெக்ட்ஸ். ஆனா வாழ்க்கையில 6 நிலைகளை வந்து இந்த ஜீவாத்மா கடந்து செல்கின்றது. இந்த உடல்ல இருக்கும்போது பிறக்கின்றது, வளர்கின்றது, தன்னுடைய பை ப்ராடக்ட்ஸ் பிள்ளைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து வயோதிகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாதி, அதுக்கப்புறம் இறப்பு. இந்த 6 நிலைகளை வந்து ஒரு உயிர்வாழி வந்து கடந்து செல்ல வேண்டிய நிலைகள் ஒரு வாழ்க்கையில. ஆனா மரணம் என்பது எப்பொழுது ஏற்படும் நமக்கு தெரியாது. அது வியாதியால வரலாம், இல்ல ஆக்சிடென்டா வரலாம், இல்லைனாக்கா வயதான பிறகு வரலாம். ஆனா கண்டிப்பா பிறந்த பிறகு நாம இறக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ இவ்வளவு நம்ம தெரிஞ்சா கூட இறப்பதற்கு நம்மளுடைய மனசு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெடியா இருக்கிறது கிடையாது. ஸோ அதுதான் வந்து உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயமாக யுதிஷ்டர் வந்து சொல்வார். யக்ஷன் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து மிக ஆச்சரியமான விஷயம். ஸோ இறப்பு என்பது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒன்று. இருந்தாலும் அதை வந்து ஒரு ஆச்சரியமாக நம்ம கருதுகின்றோம். அதை வந்து நம்ம எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனும் நமக்கு இருப்பதில்லை. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனா appears to have even forgotten the moral codes of the Kshatriya. அர்ஜுனர் சத்திரியன் என்ற அந்த முறையில பாத்தீங்கன்னாக்கா அவன் போர் புரிந்துதான் ஆக வேண்டும் என்ற அந்த நியதியை வந்து பாத்தீங்கன்னாக்கா மறந்து போகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகின்றான். ஸோ 2 kinds of men, Kshatriya who dies directly in the front of battlefield. அதை பாத்தீங்கன்னாக்கா போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீரனானவன் வீர மரணம் எழுத வேண்டும் அல்லது வெற்றி வாகை சூட வேண்டும். இந்த 2 நிலைகள் தான் ஒரு போர் முனையினுடைய அவுட்கம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து சத்திரியன் அண்டர் த பர்சனல் ஆர்டர்ஸ் ஆஃப் த லார்ட் and இல்லைனாக்கா அந்த பர்சன் in the renounced order of life who is absolutely devoted to the spiritual culture are eligible to enter into the sun globe
இஸ் பவர்ஃபுல் அண்ட் டேஸ்லிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த உயர்ந்த ஆளுமையில வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருத்தர் வந்து செல்ல முடியும்னாக்கா ஃபுல்லா ரினவுன்சியேஷன்னாக்கா துரத்தல், அனைத்தையுமே துரத்தல், கர்ம சந்நியாசம், கர்ம யோகம். இதை பத்தி நம்ம பின்னாடி படிப்போம் நம்ம 3rd சாப்டர்ல. ஸோ ரினவுன்ஸ்டு ஆர்டர் ஆஃப் லைஃப், அனைத்தையுமே துரத்தல் ஆக்சுவலி. ஸோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக பாதையில பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்கின்றார்கள், பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு சேர்கிறார்கள். ஸோ இப்போ வந்து இந்த போர் புரியவே தேவையில்லை, நான் வந்து போய் சந்நியாசம் வாங்கிக்கிறேன்ற அந்த இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனுடைய மனது செல்கின்றது. அததான் வந்து இங்க வந்து சொல்றார். அர்ஜுனா இஸ் ரிலக்டன்ட் ஈவன் டு கில் எனிமீஸ். அதாவது எதிர்த்தரப்புல இருக்கவங்களையும் வந்து கொல்லணுன்றதுக்கு அவருக்கு மனசு வரவே இல்லை. ஸோ அவருடைய சொந்த உறவினர்களை விடுங்க, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய யாரையுமே வந்து எனிமீஸா இருந்தாலும், துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொந்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் தான் ஹையஸ்ட் எனிமி அவருக்கு, அவனையும் கொல்றதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை அவனுக்கு. He thought that by killing his kingsman there would be no happiness in their life. அவர் சொல்றாரு, என்ன நினைக்கிறாருனாக்கா தன்னுடைய சொந்த ரத்த சம்பந்தங்களை வந்து கொல்வதால் என்ன லாபம், எந்த லாபமும் கிடையாது, அதனால என்ன சந்தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. therefore he was not willing to kill. அதனால வந்து நான் யாரையும் கொல்ல மாட்டேன் என்ற அந்த அதை கொல்லக்கூடாதுன்ற அந்த மன இதுல இருக்காரு அவர் வந்து. அண்ட் டஸ் நாட் ஃபீல் ஹங்கர் இன்டு த இன்க்ளைன் டு குக். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் எப்படின்னாக்கா ஒருத்தர் வந்து பசிக்கவே இல்லைன்னும் பொழுது சமையலே தேவையில்லைன்ட்டு நம்ம உட்காந்துருக்கலாம் இல்லையா, வீட்டுல எல்லாருமே எங்கேயோ வெளியே போயிட்டாங்க, ஒருத்தர் மட்டுமே வீட்டுல இருந்தா நாம என்ன சமைச்சு சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு நம்மளும் சைலண்டா சமைக்காம உட்காந்துருப்போம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் இப்ப இருக்கின்றார். சோ சத்ரியா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஸ் பர் வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரர், இந்த சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட், அவங்க கண்டிப்பாக வந்து இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ரோல்ல தான் அவங்க என்னைக்குமே இருப்பாங்க. ஸோ அது வந்து இட் இஸ் தேர் டியூட்டி. அந்த டியூட்டியை வந்து அவங்க கண்டிப்பா பார்க்கணும், அதுல இருந்து அவங்க வந்து டிவியேட் பண்ண முடியாது. சத்ரியாஸ் cannot engage themselves in any other occupations. வேற எந்த இதுலயுமே அவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபடுத்தி கொள்ள முடியாது. அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க மீண்டும் வந்து பகவான் வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து சுட்டி காட்டுவார். அர்ஜுனா சோல் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் கெய்னிங் kingdom lay in fighting with his cousins and brothers and reclaiming the king inherited from the father, which he does not like to do. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக போர் புரிந்து அந்த நாட்டை வந்து ஆள வேண்டிய சுச்சுவேஷன் அவருக்கு. ஸோ அது பண்ணாதான் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த முடியும், அது வந்து அவருடைய டியூட்டி. அததான் வந்து இங்க மீண்டும், ஆனா அவர் வந்து அது புரியறதுக்கு வந்து அவருக்கு வந்து விருப்பமே கிடையாது. ஸோ ஆனா அவர் வந்து கன்சிடர்ஸ் ஹிம்செல்ஃப் ஃபிட் டு கோ டு த ஃபாரஸ்ட் டு லிவ் இன் எ ஷெட்யூல்டு, அதாவது ஸ்கெல்யூடட் பிளேஸ், அதாவது தனிமையான இடத்துல வந்து போய் உக்காந்துக்கணும், அதாவது காட்டுல அப்படிங்கிற நினைக்க ஆரம்பிக்கின்றார். ஸோ நான் இதோட இன்னைக்கு இங்க இதோட நிறுத்துறேன். நாளைக்கு வந்து 32, நாளைக்கு 1 hourல முடிச்சிடலாம். நாளைக்கு 32 to 46 அப்படின்னா 14 ஸ்லோகம்ஸ் இருக்கு. 1 hourல வில் கம்ப்ளீட். இதுக்கு மேல சொன்னேன்னா உங்களுக்கு ஓவர்லோட் ஆயிடும். ஸோ எல்லாத்தையுமே கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நம்ம ஹியூமன் பிரெயின்ஸ்க்கு லாங் ஹவர்ஸ் இருக்காது. அதனால நான் இதோட நிறுத்துறேன். நான் ஸோ இந்த லைவ் லிங்க் வந்து பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணி நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். இனிமே வரக்கூடிய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே கூட அந்த குரூப்ல தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து கண்டிப்பாக அதை பார்த்துக்கலாம். அட்டெண்டியா இருக்கிறவங்களுக்கு வந்து அட்டெண்டன்ஸ் வந்து மேண்டேட்டரி கிடையாது. ஆனா யார் ஒருத்தர் லெவல் 3 லெவல் 4 போறாங்களோ அவங்களுடைய அட்டெண்டன்ஸ் வந்து மேண்டேட்டரி. ஸோ அதனால வந்து நான் இந்த ஜூம் லாக்ல இருந்து நீங்க அட்டென்ட் பண்ணீங்களா, அட்டெண்டன்ஸ் எக்ஸ்ப்ளோ ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாக்ல இருந்து எடுப்பேன் நான், யார் யார் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்றது வந்து தெரிய வரும். அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பெயர்ல வந்து நீங்க வந்து லாகின் ஆகுங்க. ஐபோன், அதுக்கப்புறம் ரெட்மி, இந்த மாதிரிலாம் ஜாயின் ஆனீங்கன்னாக்கா உங்களுடைய பெயர் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்றேன். நான் உங்க பேரை நீங்க எப்படி ரீநேம் பண்ணணும்ன்றத வந்து நான் சொல்லி கொடுக்குறேன் நான். ஸோ இந்த ஜூம்ல போனீங்கன்னாக்கா சாரி உங்க பேராண்ட போனீங்கன்னாக்கா ஒரு ஆப்ஷன் வரும் உங்களுக்கு, மோர் என்ற ஆப்ஷன் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த 3 டாட்ஸ்ல போனீங்கன்னாக்கா கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ரீநேம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா வீரேந்திரன் அப்படின்ற நேம் இருக்கு, அவருடைய பெயர் வீரேந்திரன். ஓகே, இங்க ரெட்மின்ட்டு ஒருத்தர் இருந்தாங்க இல்லைங்களா,
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும்னாக்கா கண்டிப்பாக இந்த ரீநேம் ஆப்ஷன்ல போயிட்டு டைப் பண்ணி ரீநேம்னு கொடுத்தீங்கன்னாக்கா அது ரீநேம் ஆயிடும். அதுக்கப்புறம் மாதாஜி நான் கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா என்னால எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து உங்களுடைய நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண பேர் என்ன பெயரோ அந்த பேர்ல நீங்க வந்து கண்டிப்பாக நீங்க லாகின் ஆகணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாம்ஸ் எழுத போறவங்களுக்கு தான் இந்த ரூல். ஸோ நார்மலா அட்டென்ட் பண்றவங்களுக்கு நோ அட்டெண்டன்ஸ் ரிக்வயர்ட். ஓகே, ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். நான் ஒரு நிமிஷம் இருங்க, உங்களை எல்லாரையுமே அன்மியூட் பண்றேன். ஸோ தட் நீங்க கேட்கலாம். அலோவ் பார்ட்டிசிபென்ட் டு அன்மியூட். எஸ், 31 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்ப என்னோட நேம் வந்து விஜயநாராயணின்னு இருக்கு இல்லையா? நான் இப்போ 3rd போகல, 2nd தான் இருக்கேன். 2nd அதாவது 17th பேட்ச் முடிச்சு 18th இப்போ இது நம்ம 2nd லெவல் வந்திருக்கேன். இப்ப நான் அந்த 3rd குரூப் இதுக்கு எதுவும் போட வேண்டாமே? கண்டிப்பா போடக்கூடாது. நீங்க பகவத்கீதை முழுசும் படிச்சிருக்கோம். நீங்க இதை முடிச்ச பிறகுதான் நீங்க போகணும். எனக்கு உபதேசாமிர்தம் அது இப்ப சிலபஸே இல்ல மாதாஜி, ஒன்லி பகவத்கீதை தான். இப்போ நீங்க 2nd லெவல் முடிக்கணும்னாக்கா பகவத்கீதை முழுசா முடிச்சிருக்கணும். நீங்க வந்து ஈஷோபனிஷத்துல ஜாயின் ஆயிருக்கலாம், இல்ல உபதேசாமிர்தத்துல ஜாயின் ஆயிருக்கலாம், இல்ல என்னோடில ஜாயின் ஆயிருக்கலாம். லாஸ்ட் பேட்ச் எல்லாருமே என்னோடில தான் ஜாயின் ஆயிருப்பாங்க. என்னோடில தான் ஜாயின் ஆயிருக்கு. ஆமா, அதுதான் ஜாயின் ஆயிருக்கு. பகவத்கீதை முழுசா முடிச்ச பிறகுதான் நீங்க வந்து லெவல் 3க்கு போக முடியும். ஓகேங்களா? அப்போ நான் பகவத்கீதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா போருமா? எஸ். இப்போ நீங்க பகவத்கீதை எனக்கு நான் படிச்சா போருமான்னு கேக்குறேன். 3rd லெவல் 100% ஒன்லி பகவத்கீதா மட்டும் தான் இப்ப நம்ம சொல்லி கொடுக்கிறோம் டீடைலா. சோ பகவத்கீதை மட்டும் படிங்க போறோம். லெவல் 4 போகும்பொழுது நீங்க உபதேசாமிர்தம், அப்புறம் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து, ஈஷோபனிஷத், இது 3மே நீங்க படிப்பீங்க டீடைலா. அதனால வந்து அத பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். சோ அந்த 3 புக்ஸ் நீங்க அப்புறமா படிப்பீங்க. இப்ப பகவத்கீதையை வந்து தரோவா படிச்சுக்கோங்க. அப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சமா படிச்சா போறோம், அந்த நிலைக்கு எடுத்துட்டு போகணும் நீங்க. எஸ், வாழ்க மாதாஜி. வாழ்க வளமுடன். சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னோட கொஸ்டின் என்னக்கா, துவாபர யுகத்துல வந்துட்டு கிருஷ்ண பகவான் வந்துட்டு அர்ஜுனா, அதான் ஃப்ரெண்டு, அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க தங்கச்சியை வந்துட்டு கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி. அப்ப அந்த கிருஷ்ணர் வந்துட்டு அப்ப அந்த காலத்துல வந்து எந்த கடவுளை வந்துட்டு அவங்க இப்ப ஒண்ணு இப்ப ஒரு காலத்துல நம்ம கடவுளை கும்புறோம் இல்லைங்களா? அப்ப அந்த துவாபர யுகத்துல எந்த கடவுளை வந்துட்டு எல்லாரும் கும்பிட்டுனாங்க? அது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, அதே கொஸ்டின்ல சஞ்சயா வந்துட்டு வியாசருடைய இவரு சிஷ்யர். அப்போ சஞ்சய்க்கு வந்துட்டு ஒரு ஞான திருஷ்டி இருக்கு. ஐ மீன் அந்த போர்ல அப்போ சஞ்சய்க்கு தெரியாத கிருஷ்ணா வந்துட்டு பகவான் சொல்லிட்டு, கிருஷ்ணன் வந்துட்டு ஒரு விஷ்ணு ரூபரன் தெரியாதா? நிறைய பேருக்கு தெரியும். நாராயணனுடைய சொரூபம் தான் அவர்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தி அப்படின்னா பாகவதத்துல ஒரு பாட்டுல பாத்தீங்கன்னாக்கா குந்தி பேசுறது இருக்கு. சோ நான் ஸ்வயம் நாராயணனுடைய சொரூபம் தான் வாசுதேவனான கிருஷ்ணன் என்று சொல்லுவாங்க. சோ நாராயணன் வேற இல்ல, கிருஷ்ண பகவான் வேற இல்ல, விஷ்ணு வேற யாரும் இல்லை, எல்லாருமே ஒண்ணுதான். சோ அப்பயும் வந்து 4 கைகளுடைய அந்த நாராயணன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களதான் எல்லாருமே பூஜை பண்ணிட்டு இருந்தது. ஆனா இங்க இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட பிற தேவர்களையும் வந்து அந்த காலத்துல பூஜை செஞ்சிட்டு இருந்தாங்க. அது இப்ப கூட நாம கூட வந்து பிற தேவர்களை வணங்கக்கூடாது என்று எதுவுமே கிடையாது. நாமளும் அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனா எல்லாத்த விட உயர்ந்த ஆளுமை நம்ம பகவான் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுட்டு செய்யணும் நம்ம. So he also needs to be, நாம் அவரையும் வந்து வர்ஷிப் பண்ணணும். He is the highest authority. அந்த தேவர்களை வணங்கும் பொழுது அவர்கள் இருக்கக்கூடிய உலகங்களுக்கு செல்கின்றோம். அவங்கள பிரதான டேட்டியா நாம வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்த உலகத்துல இருக்காங்களோ அந்த உலகங்களுக்கு நாம செல்வோம். ஆனா பகவானை வணங்கினால் அவருடைய இருக்கக்கூடிய உலகத்துக்கு செல்வோம். சோ இது 2 எல்லாமே அவங்கவுங்க உலகத்துக்கு போறோம். ஆனா அவர்கிட்ட போனா மட்டும்தான் நம்ம திரும்பி இந்த உலகத்துக்கு வரமாட்டோம். வேற எங்க போனாலுமே இந்த உலகத்துக்கு திரும்பி வருவோம், நம்மளோட புண்ணியங்கள் ஆன பிறகு. இது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். கோவிந்தா கோ என்றால் பாத்தீங்கன்னாக்கா புலன்களை குறிப்பது ஆக்சுவலி. ஓகே, சோ இந்த புலன்களுக்கும் கோக்களுக்கு, அதாவது இந்த நம்ம எல்லாருமே வந்து இந்த பிளஷர் ஆஃப் த சென்சஸ் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கோவிந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லாருக்குமே புலன்கள் உண்டு இல்லையா?
சோ பசு மாட்டையும் வந்து ரட்சிப்பவர் அவர்தான். அதே மாதிரி இந்த உயிர்வாழியினுடைய புலன்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பிளெஷரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். அது வந்து அந்த மீனிங் வந்து அதுதான் வந்து கோவிந்தர் அப்படிங்கிற மீனிங் ஆக்சுவலி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாண்டிங் பண்றப்ப